ஸோ இந்த லிங்க்கு இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போடுவாங்க. நீங்கள் எப்பயாவது இன்னொரு வாட்டி பார்த்துக்கணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் யூ கேன் கோ அண்ட் வாட்ச் தட். ஆக்சுவலி யூடியூப்ல இந்த லிங்க் போட்டிருக்கிறது கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இந்த லிங்க்கு இந்த வாட்ஸ்அப் குரூப்பில் போடுவாங்க. நீங்கள் எப்பயாவது கிருஷ்ணா பிரபு அந்த லிங்க் எடுத்து போட்டுருங்க. நான் இப்ப கீத மகாத்மியத்தை பற்றி பேச போகின்றேன். இது நம்ம சங்கராச்சாரியார் சொன்னது. ஸோ அதை பத்தி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். गीता शास्त्रम् इदं पुण्यं यः पठेत् प्रयात्य पुमान् विष्णु पादं अवाप्नोति भयाशोकादिवर्जिता. ஸோ இந்த பகவத்கீதையை யார் ஒருவர் திறமான மனதோடு அதாவது வாசிக்கிறாங்களோ, பக்தியோட பக்தி கலந்து இந்த பகவத்கீதையை யார் ஒருவர் வாசிக்கின்றார்களோ அவர்கள் பகவானுடைய புனிதமான ஸ்தலமான வைகுண்டத்தை அடைகின்றார்கள். அப்படிங்கறது ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்திலேயே பாத்தீங்கன்னாக்கா நம்ம ஜெகத்குரு சங்கராச்சாரியார் சொல்லியிருக்கார். விச் இஸ் ஆல்வேஸ் ஃப்ரீ ஃப்ரம் த முண்டேன் குவாலிட்டிஸ் பேஸ்ட் ஆன் த ஃபியர். ஒரு நிமிஷம். ஸோ இந்த பகவத்கீதை என்னும் இந்த புனிதமான அந்த நூலை நம்ம படிக்க எந்த மனதோட படிக்கணும்னாக்கா பக்தி கலந்து நம்ம படிக்கணும். பக்தி கலந்து படிக்கும் பொழுது நாம பகவானுடைய ஸ்தலமான வைகுண்டத்தை நாம அடைகின்றோம். ஸோ அந்த வைகுண்டத்தை அடைவதால் நமக்கு என்ன புண்ணியம் அது நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ நாம யாரு, அதுக்கப்புறம் எதுக்காக நம்ம வைகுண்டத்துக்கு போகணுன்ற அந்த டார்கெட் வச்சுக்கணும் நம்ம லைஃப்ல. இது எல்லாத்தையுமே நம்ம பகவத்கீதையில வரக்கூடிய சாப்டர்ஸ்ல படிப்போம். எஸ்பெஷலி செகண்ட் சாப்டர்லயே நமக்கு ரொம்ப டீடைல்டா தெரிய வரும். which is free, it is always free from the mundane qualities. அதாவது இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய இயல்புகளே என்ன, நமக்கு இந்த உலகத்துல பிறந்த பிறகு நமக்கு சதா சர்வ காலமும் ஏதோ ஒரு சூழ்நிலையில நம்ம கஷ்டப்பட்டு தான் இருப்போம் இல்லையா? அதை ஏதாவது ஒரு சூழ்நிலையை எதிர்கொள்வதற்கு நமக்கு பயம் என்பது உண்டு. அதனால நம்ம எப்பொழுதுமே பாத்தீங்கன்னாக்க மனதளவுல வருத்தப்பட்டு கொண்டே இருப்போம். இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை எல்லாமே நம்ம எதிர்கொள்ள முடியும், நம்மளால தைரியமாக எதிர்கொள்ள முடியும். அந்த நிலைக்கு நாம தள்ளப்படுவோம். ஸோ கீதையை படிப்பதால் நம்ம மனதும் பாத்தீங்கன்னாக்கா பியூரிஃபைட். ஸோ நாம யார் என்பதை புரிந்து கொள்வோம். நாம இந்த உடல் அல்ல அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்க போகின்றோம். गीतज्ञानशीलास्य प्राणयामा पराशय नैवि सन्ति पापानि पूर्वजन्म कृतानि च. So if one reads Bhagavad Gita very sincerely and with all seriousness, then by the grace of the Lord, the reactions of his past misdeeds will not act upon him. அதாவது யார் ஒருவர் சின்சியரா, பார்த்தீங்கன்னாக்கா பக்தி கலந்து உண்மையாக யார் ஒருவர் இந்த பகவத்கீதையை வாசிக்கிறார்களோ அவர்கள் பகவானுடைய கருணையால் இந்த நம்மளுடைய முற்பிறவினுடைய பாவங்களிலிருந்து பார்த்தீங்கன்னாக்கா
விமோசனம் கிடைக்கின்றது அவர்களுக்கு பகவானுடைய கருணையால். நாம் எல்லாமே இந்த உலகத்துல எதுக்கு பிறந்திருக்கோம்னாக்கா, நம்மளுடைய முற்பிறவினுடைய கர்மங்கள் எல்லாம் தீர்க்கறதுக்காக தான் நம்ம மீண்டும் மீண்டும் இந்த உலகத்துல வந்து பிறவி எடுத்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பிறவி நமக்கு இன்னும் ஃபியூச்சர்ல வேணுமா இல்லையான்றதை டிசைட் பண்றது நாம தான், நம்ம செய்யக்கூடிய செயல்கள் தான். ஸோ அதனால வந்து இனிமேலாவது நம்ம எந்த மாதிரி செயல்கள் செய்தால் இந்த உலகத்திற்கு வராமல் இருப்போம், அப்படி வராதிருந்தால் நமக்கு என்ன நன்மை, அதை பற்றி எல்லாமே வந்து நாம வந்து தெரிஞ்சுக்க போகின்றோம். பும்சம் ஜலஸ்நானம் தினே தினே சக்ரித் கீதாமிருத ஸ்நானம் சம்சார மலநாசனம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா, ஒன் மே கிளின்ஸ் ஹிம்செல்ஃப் டெய்லி பை டேக்கிங் பாத் இன் வாட்டர். நாமளும் டெய்லி ஸ்நானம் பண்றோம் வீட்டில் இல்லையா, குளிக்கிறோம். டெய்லி குளிக்கிறதுனால நம்ம வெளிப்புறமா இருக்கக்கூடிய உடலை வந்து நம்ம வந்து கிளீனா வச்சுக்கிறோம். இஃப் ஒன் டேக்ஸ் பாத் ஈவன் ஒன்ஸ் இன் த சேக்ரட் கேஞ்சஸ் வாட்டர் ஆஃப் பகவத்கீதா. ஆனா இந்த பகவத்கீதை என்னும் கங்கை நதியில் யார் ஒருவர் பார்த்தீங்கன்னாக்கா ஸ்நானம் செய்து கொள்கிறார்களோ, ஃபார் ஹிம் த டர்ட் ஆஃப் மெட்டீரியல் லைஃப் இட் இஸ் ஆல்டுகெதர் வேங்கிஷ். அவர்களுக்கு இந்த பௌதீக உலகத்தில் ஏற்பட்ட அந்த கலங்கங்கள் இருந்து பார்த்தீங்கன்னாக்கா விமோக்ஷனம் கிடைக்கின்றது. வேங்கிஷ், அதாவது அதுல இருந்து விமோக்ஷனம் கிடைக்கின்றது. அது நாம தெரிஞ்சுக்கணும். கர்த்தவ்யா கிம் அன்ய சஸ்திர விஸ்தரை யஸ்வயம் பத்மநாபஸ்ய முக பத்மம் விநிஸ்ரிதாம். அதாவது பார்த்தீங்கன்னா, பிகாஸ் பகவத்கீதா இஸ் ஸ்போக்கன் பை த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா, கடவுளின் உயர்ந்த ஆளுமையால் பேசப்பட்டதுதான் இந்த பகவத்கீதை. பகவத்கீதை என்றால் என்ன? பகவானால் பாடப்பட்ட கீதம் தான் பகவத்கீதை. ஆக்சுவலி ஒன் ஹூ நீட் நாட் ரீட் எனி அதர் வேதிக் லிட்ரேச்சர். ஸோ இதை வந்து பாருங்க எவ்வளோ அழகா நம்ம சங்கராச்சாரியா சொல்லியிருக்கிறார். இதை படிச்சாலே போறோம், இது தவிர நாம் வேற எந்த வேதத்தையும் படிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. One need only attentively and regularly hear and read பகவத்கீதா. அதாவது நம்ம பகவத்கீதை புக்கை எடுத்து படிக்கும் பொழுது அதுல வந்து நமக்கு மனது ஃபுல்லும் லயித்து இருக்க வேண்டும். அதுல அட்டென்டிவா நம்ம வந்து படிக்கணும். ஒவ்வொரு ஸ்லோகத்தையுமே வந்து வாசிச்சு அதனுடைய மீனிங் என்னன்றதை படிச்சு தெரிஞ்சுக்கணும். நம்ம ரெகுலர்லி ஹியர், கேட்கணும். ஸ்ரவணம், கேட்கறது. ஃபர்ஸ்ட் நம்ம வந்து கேட்கறது. நம்ம ஊர்ல கூட பாத்தீங்கன்னாக்கா மகாபாரதம், ராமாயணம், இந்த இதிகாச கதைகள் எல்லாமே வந்து சொல்லின்னு இருப்பாங்க. எங்கேயாவது திருவிழா நடந்ததுன்னாக்கா அந்த இடத்துல எல்லாமே வந்து தீ மிதிக்கிறது, திரௌபதி அம்மன் இதெல்லாம் பண்றது எல்லாமே நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா? ஸோ எதுக்கு அதெல்லாமே நமக்கு திருப்பி திருப்பி சொல்ல வைக்கிறாங்க? ஏன் ராமாயணம் மகாபாரதம் நமக்கு நல்லாவே தெரியும், இருந்தாலும் நாம் அதை போய் திரும்பி திரும்பி கேட்டுட்டே இருப்போம். என்னன்னா, அந்த திரும்பி திரும்பி கேட்கும் பொழுது நாம அந்த இதிகாசத்துல சொல்லியிருக்கக்கூடிய நல்ல முறைகள் எல்லாமே வந்து நம்ம பழக்கத்துக்கு எடுத்து வர்றதுக்கான ஒரு மார்க்கத்துக்கு நாம செல்கின்றோம். அதே மாதிரிதான் பகவத்கீதையை படிக்க படிக்க வந்து நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை, எது தேவை எது தேவையற்றது அப்படிங்கறது வந்து நிர்ணயிக்கக்கூடிய தகுதியை வந்து நம்ம வந்து ஏற்படுத்தி கொள்கின்றோம். இந்த பிரசன்ட் ஏஜ், அதாவது இது கலியுகம் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லைங்களா? யுகங்களில் நான்கு இருக்கின்றது. சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம். இப்ப நாம் இருக்கிறது வந்து கலியுகத்துல இருக்கும். இந்த கலியுகம் முடிஞ்சா கல்கி அவதாரமா வந்து இந்த உலகம் அழிந்து அதுக்கப்புறம் மீண்டும் சத்தியயுகத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா தோற்றுவிப்பார் பகவான். ஸோ இதுதான் வந்து ரொட்டேஷன். ஸோ பீப்புள் ஆர் சோர் அப்சர்வ்ட் இன் த முண்டேன் ஆக்டிவிட்டிஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம் எல்லாருமே இந்த பௌதீக செயல்களில் தான் நம்ம எப்பொழுதுமே மனதை லயித்து இருக்கின்றோம். இந்த உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட செயல்களில் தான் நம்மளுடைய மனது எல்லாமே ஈடுபாடு ஏற்படுத்தி கொள்கின்றது. ஸோ ஆனா பக்தியில வந்து எடுத்துட்டு போறது வந்து ரொம்ப ரொம்ப கம்மி. தட் இஸ் நாட் பாசிபிள் ஃபார் தெம் டு ரீட் ஆல் த வேதிக் லிட்ரேச்சர். நம்மளால பகவத்கீதையை எத்தனையோ பேர் வீட்டுல வாங்கி வச்சு எத்தனையோ வருஷ கணக்குல வச்சிருந்திருப்பாங்க. ஏன்னா அது ஒரு புனித நூல் என்று தெரியும். அதை வந்து பகவானா நினைச்சு சேவிக்க நமக்கு மனசு இருக்கு. ஆனா அதை திறந்து பார்த்து படிக்கக்கூடிய அந்த அவகாசம் வந்து நமக்கு பகவானுடைய கருணை இருந்தால் மட்டுமே நமக்கு கிடைக்கும். இப்ப நீங்க எல்லாருமே ஒரு ஸ்டெப் முன்னாடி வந்திருக்கீங்க. ஸோ இதை படிக்கணும் அப்படிங்கிற அந்த தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு உந்துதல்ல வந்து எங்கேயோ புண்ணியம் இருந்தால் மட்டுமே இந்த பகவத்கீதையும் வந்து நம்மளால கேட்க முடியும்.
பகவானுடைய புண்ணிய காரியங்கள்ல நாம ஈடுபட்டிருந்தால் மட்டுமே நமக்கு இந்த ஆப்பர்ச்சுனிட்டி கூட கிடைக்கும். பட் திஸ் இஸ் நாட் நெசசரி. திஸ் ஒன் புக் பகவத்கீதா வில் சஃபைஸ். இது ஒரே ஒரு புக் மட்டுமே போரும். பிகாஸ் இட் இஸ் த எசன்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சாராம்சம், எசன்ஸ் ஆஃப் ஆல் த வேதிக் லிட்ரேச்சர். அனைத்து வேதங்களுடைய சாராம்சமே பாத்தீங்கன்னாக்கா உபனிஷத்கள் எல்லாத்தினுடைய சாராம்சமும் இந்த பகவத்கீதையில் சொல்லப்பட்டுள்ளது. அண்ட் எஸ்பெஷலி பிகாஸ் இட் இஸ் ஸ்போக்கன் பை த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். ஏன்னா இதை யாரால் பேசப்பட்டது என்றால், அதாவது கடவுளுடைய உயர்ந்த ஆளுமையால் பேசப்பட்டது. அதனால வந்து இட் இஸ் த ஹையஸ்ட் திங், ஹையஸ்ட் லெவல் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒன்று. விஷ்ணு வக்த்ரத் விநிஸ்ரிதம் கீதா கங்கோதகம் பித்வா புனர்ஜன்மனா வித்யதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா பை ட்ரிங்கிங் த கேஞ்சஸ் வாட்டர்ஸ் ஆஃப் கீதா, அதாவது பகவத்கீதை இல்ல வர, அதாவது இந்த கங்கையினுடைய நீரை போன்றதுதான் பகவத்கீதையில் பேசப்பட்டிருக்கக்கூடிய சாராம்சங்கள் எல்லாமே நம்ம பேசுறது கேட்க போறது. ஏன்னா இது த டிவைன் quintessence of the Mahabharata emanating from the holy lotus mouth of Lord Vishnu. One will never take rebirth in the material world again. In other words, by devotionally reciting Gita, the cycle of birth and death is terminated. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த கங்கை நீரை போன்று இருக்கக்கூடிய இந்த பகவத்கீதையை நாம பருக நாம வந்து முயற்சி செய்யும் பொழுது, நாம மகாபாரதத்திலிருந்து தான், மகாபாரதத்துல பாத்தீங்கன்னாக்கா பீஷ்ம பருவத்துல தான் இந்த இது பேசப்பட்டது அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுட்டு இருக்கோம். இது யாரால் பேசப்பட்டது? நம்ம பகவானால் பேசப்பட்டது. லார்ட் மகாவிஷ்ணு, விஷ்ணு, கிருஷ்ணா, நாராயணா எல்லாருமே ஒண்ணுதான். ஸோ ஒன் வில், ராமா, கிருஷ்ணா எல்லாருமே ஒரே ஸ்வரூபம் தான். ஸோ என்னன்னா டிஃப்ரெண்ட் டைம்ஸ்ல அவங்க வந்ததுனால நம்ம வந்து அந்த ஸ்வரூபத்தின் மேலே நம்ம வந்து நம்மளுடைய இப்போ தேத்தா யுகத்துல பாத்தீங்கன்னாக்கா ராம அவதாரம் அதுதான் மேன்மையான இது. இருக்கிற அவதாரங்களிலே ராமா மற்றும் கிருஷ்ணர் அவர் ஸ்வயம் இறங்கி வந்த இந்த இது ரெண்டு இது உருவத்துலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா மெஜாரிட்டியா வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா வி ப்ரே ராமரையோ கிருஷ்ணரையோ தான் நம்ம நிறைய ப்ரே பண்ணுவோம். ஸோ ஒன் வில் நெவர் டேக் ரீபர்த் இன் த மெட்டீரியல் வேர்ல்ட் அகெயின். மீண்டும் இந்த பௌதிக உலகத்துல வந்து பிறவி எடுப்பது கிடையாது. அப்படின்னா பேசிக்கலி நம்ம வந்து பக்தி கலந்து இந்த பகவத்கீதையை வந்து நம்ம வந்து வாசிக்க நமக்கு பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்திலிருந்து நாம வந்து விடுதலை அடைகின்றோம். எஸ். उपनिषदो घावो दोग्धा गोपालनन्दना पार्थो वशच्छ सुधीर्भोक्ता दुग्धं गीतामृतं महत्. ஓகே. ஸோ எல்லா உபனிஷத்களும் பார்த்தீங்கன்னாக்கா ஆல் உபனிஷத்ஸ் ஆர் லைக் கவ், அதாவது பசுவை போன்றது. ஒப்பிடுதல் இது. நிறைய ஓமைகள் வந்து நாம வந்து இந்த ஸ்லோகங்கள்லயும் சரி நம்ம வந்து ஒப்பிடுவோம். ஸோ அதுல வந்து நம்ம கீத மகாத்மியத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கராச்சாரியார் வந்து கீதையை வந்து எதுக்கு ஒப்பிடுகின்றார் அப்படிங்கறது வந்து பார்க்க போறோம். ஸோ அனைத்து உபனிஷத்களும் பாத்தீங்கன்னாக்கா பசுவுக்கு வந்து ஒப்பிட்டிருக்கின்றார். அதுக்கப்புறம் பால் கறப்பவர் யார்? த மில்கர் ஆஃப் த கவ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பாலை கறப்பவர் யார் என்றால் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், த சன் ஆஃப் நந்தனா. இங்க வந்து அர்ஜுனருக்கு தான் உபதேசம் கொடுக்கின்றார் இல்லையா? ஸோ அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவரை வந்து கன்றுக்குட்டிக்கு வந்து ஒப்பிட்டிருக்கின்றார். த பியூட்டிஃபுல் நெக்டர் ஆஃப் த கீதா, அதாவது பாத்தீங்கன்னா கீதையினுடைய சாராம்சம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அமிர்தம் போன்று இருக்கக்கூடிய பாலுக்கு வந்து ஒப்பிட்டிருக்கின்றார். அண்ட் நாட் ஒன்லி அர்ஜுனர் மாத்திரமே வந்து இந்த பாலை அருந்துவது கிடையாது. நாமும் இந்த 18 நாட்கள் இந்த கீதை என்னும் இந்த அமுதமான அந்த பாலை வந்து நாமும் பருக போகின்றோம். We are also fortunate. So fortunate devotees of the fine theistic intellect are the drinkers and the enjoyer of the milk. நாம எல்லாரும் கூட இந்த பிரயாணத்துல வந்து அந்த அமுதமான பாலை வந்து பருகத்தான் போகின்றோம். ஸோ இதுதான் நம்ம இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் ஆக்சுவலி.
पुत्र गीतम् एको को देवो देवकी पुत्र एव एको मन्त्रस्तस्य नामानि यानि कर्माप्य एकं तस्य देवस्य सेवा. So there need to be only one holy scripture. அதாவது ஒரே ஒரு வேதம் இருந்தாலே போரும். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஹோலி ஸ்கிரிப்சர்னாலே வேதத்தை குறிக்கின்றது. ஸோ த டிவைன் கீதா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா புனிதமான பகவத்கீதை, அதாவது பகவானால் பாடப்பட்டது. ஒன்லி ஒன் வர்ஷிப்பபிள் லார்ட், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தேவகி புத்திரர், ஏகோ தேவோ தேவகி புத்ரா, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஒரே ஒரு கடவுள் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர், அவரே போரும். ஒன்லி ஒன் மந்த்ரா, அவருடைய மந்திரம், அவருடைய நாமங்கள். ஸோ எப்பொழுதுமே பகவானுடைய நாமங்களை நாம வந்து சொல்லிகிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, நம்மளுடைய இருமைகளிலிருந்து நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளியர் ஆயிண்டு முன்னேறி செல்கின்றோம். அண்ட் ஒன்லி ஒன் டிவோஷனல் சர்வீஸ், என்ன ஒரு டிவோஷனல் சர்வீஸ் பண்ண முடியும், அதாவது பகவானுக்கு நாம் என்ன கைங்கரியம் பண்ண முடியும்னா அது நம்ம பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருக்கு பண்ணக்கூடிய கைங்கரியமே. தேவஸ்ய சேவகா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தேவகியினுடைய புத்திரனுக்கு செய்யக்கூடிய சேவையே வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் த ஹையஸ்ட் டிவோஷனல் சர்வீஸ், அதுதான் உயர்ந்த கைங்கரியம் அப்படின்னு சொல்லி இந்த ஸ்லோகத்தின் வழியா நம்ம ஆதி ஜெகத்குரு சங்கராச்சாரியார் வந்து சொல்லியிருக்கார். ஸோ இதோட நம்ம இந்த முடிஞ்சது. வில் என்டர் இன்டு த சாப்டர். ஸோ இவ்வளவு அருமையா வந்து நம்ம ஜெகத்குரு சங்கராச்சாரியார் வந்து இவ்வளோ அருமையா கீத மகாத்மியத்தை பாடியிருக்கார். ஸோ நம்ம எல்லாருக்கும் அதை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. எஸ், பகவத்கீதை 18 நாட்களில் பகவத்கீதை உண்மை உருவில் புரிந்து கொள்வோம். ஸோ உண்மையான உருவத்தில், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா ஆஸ் இட் இஸ் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே நம்ம எடுத்துக்கிறது, அவ்வளோதான். ஸோ அவங்க என்ன இன்டென்ஷன்ல சொல்லியிருக்காங்களோ அதை நம்ம வந்து நம்மளுடைய கற்பனைக்கேற்றவாறு நம்ம அதை புரிஞ்சிக்க கூடாது. என்ன இதுக்காக சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே நம்ம புரிஞ்சுக்கிறது. அதனால்தான் பகவத்கீதை உண்மை உருவில் அப்படின்ட்டு வந்து வேற பகவத்கீதைகள் புக் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி டைட்டில் இருக்காது, பகவத்கீதையின் மட்டும்தான் இருக்கும். ஆனா இஸ்கானுடைய இதுல பாத்தீங்கன்னாக்கா பகவத்கீதை உண்மை உருவில், இங்கிலீஷ்ல வந்து பகவத்கீதை ஆஸ் இட் இஸ் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். உங்களை எல்லாருமே இந்த செஷனுடைய ஸ்டார்டிங் ஃபேஸ்க்கு உங்களை எல்லாருமே வரவேற்கின்றேன். ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ரேயர்ஸோட நம்ம வந்து we will enter into the session. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சாக்ஷுர் உன்மிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூபா கதாமாஹ்யம் ததா ஸ்வா பதண்டிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. தப்த காஞ்சன கௌரங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி விஷபானுசுதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்ச கல்பதாருப்யஸ்ய கிருப சிந்துப்ய ஏவச்ச பதித்னாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாருக்கும் வணக்கங்கள். இவர் தான் இஸ்கானுடைய நிறுவன ஆச்சாரியா. ஸோ தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா அவருடைய போதனைகள் அடிப்படையில தான் இந்த இஸ்கான் இயக்கம் வந்து நடந்துருக்கு. ஹி வாஸ் அ கிரேட் ஸ்காலர். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னாக்கா சான் பிரான்சிஸ்கோல பார்த்தீங்கன்னாக்கா 1970 வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் நடத்திய ரத யாத்திரை தான். ஸோ நம்ம கூட பார்த்தீங்கன்னாக்கா ரத யாத்திரைகள் வந்து இந்த ஒரிஷா மாநிலத்தில் வந்து இந்த ரத யாத்திரை வந்து நடக்கின்றது ஒவ்வொரு வருடமும்.
ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரத யாத்திரை வந்து அவர் வந்து 1970 ஜெகநாத் பூரியில வந்து நம்ம வந்து ரத யாத்திரையை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். அந்த சிமிலர் ரத யாத்திரையை வந்து அவர் 1970 வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவர் வந்து நடத்தினார் சான் பிரான்சிஸ்கோல. அவர் ஒன்லி 12 இயர்ஸ்ல தான் பார்த்தீங்கன்னாக்கா அவர் 1965 அவர் வந்து வெஸ்டர்ன் கண்ட்ரியான யுஎஸ்க்கு கிளம்பினாரு. அதுக்கப்புறம் ஹி கேம் பேக் பார்த்தீங்கன்னாக்கா 77 தான் அவருடைய இது லாஸ்ட். இந்த 12 இயர்ஸ்ல தான் இந்த இயக்கத்தை வந்து முன்னுக்கு கொண்டு வந்தார். இதுதான் நம்ம வந்து அவரை பத்தி இன்னும் டீட்டெயிலா படிக்கும். ஸோ இந்த ஃபர்ஸ்ட் போட்டோல பாத்தீங்கன்னாக்கா குழந்தை பருவத்தில் அவர் ஜெகநாத் ரத யாத்திரையை நடத்த விரும்பினார். அதாவது சின்ன வயசுலயே வந்து இவர் வந்து ஒரு பிராமண ஃபேமிலியில, பெங்காலி பிராமண ஃபேமிலியில பிறந்தவர் பிரபுபாதா. ஆனால் அவரது தந்தை அவருக்கு சிறிய ரதம் செய்து கொடுத்தார். தனது நண்பர்களுடன் தனது வீட்டின் அருகிலேயே ரத யாத்திரையை வந்து நடத்தினார். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா செகண்ட் போட்டோ 1922 பாத்தீங்கன்னாக்கா தனது ஆன்மீக குரு பக்தி சித்தாந்த சரஸ்வதியை வந்து சந்தித்தார். அதுக்கப்புறம் மேலும் 1933 இருந்து தீட்சையை பெற்றார். ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா குருனுடைய தீட்சை பெறுவது இனிஷியேஷன் சொல்லுவாங்க. ஸோ ஒரு குரு கீழே வந்து நம்ம வந்து இருந்தோம்னு வச்சுக்கோங்க, ஞானத்தை பெறுவது என்பது அதுக்கான ப்ராசஸ் எல்லாமே நம்ம நீட்டா ஃபாலோ பண்ணி நமக்கு கிடைக்கணும்னாக்கா குரு கீழே வந்து ஒரு குரு பரம்பரையில வந்த குரு கீழே வந்து நாம கண்டிப்பாக நம்ம வந்து செல்லணும். பிரபுபாதா ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில் பிறந்தவர். பெற்றோர் வந்து கௌர் மோகன், தாயார் வந்து ரஜினி தே. ஸோ மேற்கத்திய நாடுகளில் அவர் கிருஷ்ண பக்தி புத்தகங்களை விநியோகிக்கவும் பிரசங்கிக்கவும் தனது குருவின் கட்டளைகளை பின்பற்றினார். குரு என்ன சொல்றாங்களோ அதை பிளைண்டா ஃபாலோ பண்ண வேண்டியதுதான் வந்து ஒரு சிஷ்யனுடைய கடமையே. அதை நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதே மாதிரிதான் குரு என்ன சொன்னார், நீ போய் வடக்கத்திய நாடுகள்ல போயிட்டு மேற்கத்திய நாடுகள்ல போயிட்டு நீ இந்த இயக்கத்தை வந்து அதாவது சங்கீர்த்தன இயக்கத்தை வந்து நீ வந்து லார்ட் சைத்தன்ய பிரபு என்ன சொல்லி கொடுத்துட்டு போனாரோ அதை நீ வந்து பரப்பணும் அப்படின்ற கிருஷ்ண உணர்வை வந்து நீ பரப்பணும்னு சொல்றது அது ஒண்ணுதான் அவருக்கு கட்டளையாக இட்டிருந்தார். அதையே சிறமேற்கொண்டு பாத்தீங்கன்னாக்கா 1965 வந்து ஒரு சரக்கு கப்பல்ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து போஸ்டன் சிட்டிக்கு வந்து சேர்ந்தார். அதை பின் நெக்ஸ்ட் ஸ்லைட்ல நம்ம பார்ப்போம். இன்னும் டெல்லிக்கு சென்று புத்தகங்களை தயாரித்து உரை எழுதி அச்சிட்டு அந்த புத்தகத்தை சேர்த்து விநியோகம் செய்தார். இவ்வாறு நடந்ததில் இருமுறை வெப்ப பக்கவாதமும் கூட அவருக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அவர் திருமணம் செய்து கொண்ட போதும் அவர் எப்பொழுதும் கிருஷ்ண நாமத்தை உபதேசித்து வந்தார். 1959 பாத்தீங்கன்னாக்கா சந்நியாசத்தை வந்து பெற்று பிருந்தாவனத்தில் ராதா தாமோதர் கோவிலுக்கு இடம்பெயர்ந்தார். ஸோ பிருந்தாவனத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ராதா தாமோதர் என்ற அந்த ஆலயத்துல வந்து அவர் வந்து அங்கே வந்து சந்நியாசம் வாங்கிட்டு அங்கே இருந்துட்டார். அவர் வந்து பல தேசிய தலைவர்களுடனும் கிருஷ்ண பக்தி குறித்து கலந்துரையாடினார். இந்த பிக்சர் வந்து அதுதான் ரெப்ரசன்டேஷன். ஸோ இந்த சரக்கு கப்பல்ல தான் அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா 1965 ஜலதூதா அப்படிங்கிற சரக்கு கப்பல்ல உரிமையாளர் சுமதி முராஜியிடம் அனுமதி கோரி அவர் அமெரிக்காவுக்கு சென்றார். வழியில் 2 மாரடைப்புகள் வந்தன. ஆனால் அவர் உறுதியுடன் எடுத்த காரியம் நிறைவேற அதிலிருந்து மீண்டும் வந்தார். ஸோ அதுக்கப்புறம் சான் பிரான்சிஸ்கோவில தான் பாத்தீங்கன்னா அவர் ராபின்சன் அதாவது ஹிப்பிகள் நடுவில் ஹரே கிருஷ்ணா பஜனை வந்து செய்தார். அதாவது ஹிப்பீஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தி அந்த மாதிரி எல்லாம் இருக்க மாட்டாங்க. ஸோ அதாவது அந்த இடத்துல வந்து நீங்க பக்தி பத்தி எதுவுமே பேச முடியாது. ஸோ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடிய வாழக்கூடிய ஒரு கம்யூனிட்டி இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்துலதான் அவர் வந்து தன்னுடைய இந்த பக்தி பாதையை வந்து முதல்ல வந்து தொடங்கினார். அங்கே யூகேயில் ஜார்ஜ் ஹாரிசன் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து ஒரு பாப்புலர் பர்சன். ஆக்சுவலி அவரும் வந்து கிருஷ்ண பஜனை செய்து நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மார்க்கத்துல வந்து சேர்ந்திருக்காங்க. ஸோ தாம்சன் ஷெகேர் பூங்காவில் அவர் மதியம் 2 மணி முதல் 5 மணி வரை தனது தாள வாத்தியத்துடன் உட்கார்ந்து ஹரே கிருஷ்ண பஜனை செய்தார். ஸோ அதுதான் இந்த இது. ஸோ மாஸ்கோ அதாவது உலகமெங்கும் அவர் வந்து பரவி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்கள்ல வந்து உலகத்தையே வந்து சுத்தி இருக்காரு. அவர் வந்து உலகம் முழுவதும் அவர் பல்வேறு தலைவர்களை சந்தித்தார். நமக்காக 70க்கும் மேற்பட்ட வேத இலக்கியங்களை மொழிபெயர்ச்சி செய்தார். அதாவது 80 புக்ஸ் எழுதியிருக்கார். அவர் வந்து 108 அவர் இருக்கும் பொழுது 108 டெம்பிள்ஸ் வந்து நிறுவினார். இந்த பேக் டு காட் ஹெட் அதாவது பாத்தீங்கன்னாக்கா மீண்டும் நாம் எல்லாரும் போய் பகவான் கிட்ட சேர வேண்டியதான் நம்மளோட இலக்கு. அந்த அந்த இதுலதான் வந்து அந்த பேக் டு காட் ஹெட் என்ற அந்த நாளிதழ் கூட பாத்தீங்கன்னாக்கா அவர் கொண்டு வந்தது. ஸோ அந்த பத்திரிகை வந்து தொடங்கினதும் அவர் தான். எஸ்,
विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामी नीति नामिने नो विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिनि इति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी ஸோ 1965 சாரி நெக்ஸ்ட் ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா 1965 77 வரைக்கும் 12 முறை இந்த உலகம் முழுவதுமே அவர் சுற்றி வந்திருக்கின்றார். 25 நாடுகளை எத்தனை முறை போயிருக்கார் என்ற லிஸ்ட் இது இருக்கு. ஆஸ்திரேலியா 6 முறை, கனடா, ஹாங்காங், இந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா கடைசியில நம்ம மாயாப்பூர், ஸோ அங்கேதான் அவருடைய இது சமாதியானது. ஸோ இதுதான் அவரை பற்றி நாம தெரிஞ்சுக்க வேண்டியது. அவருக்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நம்ம நெக்ஸ்ட் இதுக்கு போகலாம். ஒரு நிமிஷம். ஸோ ஸ்ரீ ராதா கோவிந்தா இவங்க தான் இஸ்கான் மங்களூரு டிடிஸ். இவங்களுக்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவிச்சுட்டு நாம இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ ராதா கோவிந்தா கோவில் எங்க இருக்கு? இப்போ புதுசா கோவில் கட்டின்னு இருக்காங்க. ஸோ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் எல்லாம் போயின்னு இருக்கு. ஸோ உங்களால் முடிஞ்ச ஏதாவது கைங்கரியம் பண்ணணும்னு நினைச்சிங்கனாக்கா அதுக்கான இது கூட நாங்கள் லிங்க்ஸ் எல்லாமே போடுவோம். டைரெக்டா ஆன்லைன் பேமெண்ட் தான். நோ ஒன் யாருமே மிடில் யாரும் கேட்கக்கூடாது. அந்த மாதிரி யாருன்னா கேட்டால் கூட நீங்கள் கொடுக்கவும் கூடாது. ஒன்லி ரேசர் பே, டைரெக்டா ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி நீங்கள் உங்களால் முடிஞ்சது 2000 1000 கூட அதுக்கான ஒரு இது ஒரு பிரிக் 1 பிரிக் இது கூட இருக்கு ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி ஒரு கல்லுக்கு கூட நம்ம பேமெண்ட் பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி எல்லாம் நிறைய கைங்கரியங்கள் இருக்கு. உங்களால முடிஞ்சதை நீங்க செய்யலாம். நாமனிஷ்டா தாஸ் பிரபு அப்படிங்கிறவர் தான் அந்த டெம்பிள் பிரசிடென்ட். அவருடைய கருணையும் நமக்கு தேவை. ஏன்னா அவர் மோர் தென் 20 இயர்ஸா அவர் இந்த சர்வீஸ்ல இருக்காரு. அவர் ஐஐடி கான்பூர்ல தான் அவருடைய இன்ஜினியரிங் டிகிரி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கைங்கரியத்துல தன்னுடைய வாழ்க்கையை ஈடுபடுத்தி கொண்டார். ஸோ அவர் தான் எடுத்த உடனே நம்ம தமிழுக்கு அடல்ட் பேட்ச் எடுக்கிறவங்க யாருமே இல்லை அப்படின்னும் பொழுது நான் ஃபர்ஸ்ட் கிட்ஸு ப்ரோக்ராமுக்கு தான் பண்ணணும்னு நினைச்சேன். ஆனா அவர் நீங்க அடல்ட்டே எடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. ஜனவரியிலேருந்து இந்த கைங்கரியம் போயிட்டு இருக்கு. ஸோ எல்லாமே பகவானுடைய அருளாலையும் பிரபுபாதாவுடைய கருணையாலையும் ஸோ நம்ம நாமனிஷ்டதாஸ் பிரபுஜி அவருடைய கருணையாலையும் இந்த ப்ரோக்ராம் நல்லபடியா நடந்துட்டு இருக்கு ஆக்சுவலி. ஸோ பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைகளுக்கும் பதிலை கொண்ட ஒரு காவிய வேதம். ஸோ ஒரே ஒரு சிங்கிள் டெஃபனிஷன் இதுதான். பகவத்கீதை என்னதான் நமக்கு கொடுக்குது அப்படின்னாக்கா எல்லா பிரச்சனைகளும் இந்த பௌதிக உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு பதில் அதுல கிடைக்கும் நமக்கு கண்டிப்பா. அப்படிப்பட்ட ஒரு வேத காவியம் இது ஆக்சுவலி. இது மகாத்மா காந்தியால் ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. அதாவது ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி. மகாத்மா காந்தி பகவத்கீதையை இவ்வாறுதான் சொல்லியிருக்கார். இது ஒரு ஸ்பிரிச்சுவல் டிக்ஷனரி. டிக்ஷனரினாலே என்ன? எந்த வேர்டுக்குமே போயிட்டு நம்ம மீனிங் செக் பண்ணிடுவோம் இல்லையா? அது எந்த லாங்குவேஜா இருந்தாலுமே டிக்ஷனரி வி ஹாவ் டு செக் த மீனிங்.
அதே மாதிரிதான் நம்மளுடைய பிரச்சனைக்கு போயிட்டு நம்ம வந்து பகவத்கீதையில தேடணும்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கு சொல்யூஷன் நமக்கு அங்க கிடைத்துவிடும். மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கும் உத்வேகம் அளிக்கும் புத்தகம். ஸோ இது வந்து படிக்க படிக்க நம்ம வந்து பார்த்தோம்னாக்கா லைஃப்ல நம்ம எப்படி இருக்கணும், நடந்துக்கணும், அந்த இதுக்கு தள்ளப்படுவோம் கண்டிப்பாக. அப்போ பிரச்சனைகளே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரச்சனைகளை பிரச்சனையாக எடுத்துக்க மாட்டோம். பிரச்சனையை வந்து எதிர்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். ஸோ அதனால என்ன எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவர். இது 100% ரைட். மகாத்மா காந்தி எதை உணர்ந்து இது சொன்னாருன்றது நமக்கு தெரியாது. கண்டிப்பாக நீங்க வந்து இதை படிக்க படிக்க பாத்தீங்கன்னாக்கா இன்னைக்கு ஒரு 10% புரிஞ்சுட்டீங்கன்னாக்கா நாளைக்கு இன்னொரு வாட்டி அதை படிக்கும்பொழுது இன்னொரு 5% கூடுதலாக தான் அதனுடைய உள் அர்த்தத்தை வந்து நீங்க உங்களால் வந்து புரிந்து கொள்ள முடியும். எதுக்காக பகவான் இதெல்லாம் இங்க சொல்லியிருக்கார், ஸோ இதுல இருந்து நமக்கு என்ன டேக்அவே அப்படிங்கிறது எல்லாத்தையுமே நம்மளால வந்து முன்னாடி எடுத்துட்டு போக முடியும். இவர் வந்து ஹாரிசன், அது நம்ம பார்த்தோம் இல்லையா, அவர் என்ன சொல்றாரு, நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை சிந்திக்கும் பொழுது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாகவே தெரிகின்றது. இந்த உலகத்துல பாத்தீங்கன்னாக்கா நிறைய பிரம்மாண்டமான இருக்கக்கூடிய ஸ்தலங்கள் எல்லாமே நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா. ஈவன் நீங்க ஜம்மு காஷ்மீர் இந்த மாதிரி வந்து இயற்கையான ஸ்தலங்களுக்கு எல்லாம் சென்றாலும் பகவான் இந்த படைப்பு எவ்வளவு அற்புதமாக படைத்திருக்கின்றார் அப்படின்றது எல்லாமே நமக்கு தோணும். ஆனா அதை விட மிகவும் பிரமிப்பை கொடுக்கக்கூடியது என்னன்னாக்கா பகவத்கீதை படிப்பதால் பகவான் வந்து எவ்வளவு ஞானத்தை உடையவராக இருந்திருந்தால் இவ்வளவு அழகான பிரபஞ்சத்தை அவரால் படைக்க முடிந்தது அப்படிங்கிற அந்த ஃபீலிங் வந்து நமக்கு வரும். நாம் எல்லாம் கூட இந்த உலகத்துல வந்து பிறந்திருக்கிறோம், ஆனா ஒருத்தரை போல ஒருத்தர் 100% நம்ம கிடையவே கிடையாது. there will be some difference இல்லாம யாருமே இருக்க மாட்டாங்க. இரட்டை குழந்தைகளாக இருந்தாலும் உருவ அமைப்புல பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக ஒரு டிஃபரன்ஸ் இல்லாம இருக்காது. சோ அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உலகத்துல வந்து படைப்புகள்ல வந்து யூனிக்கா வந்து படைத்தல் மேற்கொள்ளணும்னா அவர் எந்த அளவுக்கு ஒரு என்ஜினியரா இருக்கணும் இல்லைங்களா. ஸோ நாம் எல்லாருமே ஒரு ப்ராடக்ட் டெவலப் பண்ணணும். ஒரு இன்ஜினியரிங் படிச்சவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்காங்க, அவங்க வந்து ஒரு ப்ராடக்ட் டெவலப்மெண்ட் டிசைன் பண்றதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வாரக்கணக்கு மாசக்கணக்கு கூட எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த மோல்டு ரெடி பண்ணி அதை ஃபைன் டியூன் பண்ணி இது பண்றதுக்கு எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா அப்போ கூட கடைசியில் அந்த குவாலிட்டி டெஸ்டிங்ல அது கிளியர் ஆகுமான்ற கேரண்டி கிடையவே கிடையாது. ஆனா பகவானுடைய படைப்புல பாத்தீங்கன்னாக்கா அனைவருமே முழுமையாக நாம வந்து பிறந்திருக்கின்றோம். முழுமையிலிருந்து வந்த முழுமைதான் நாம எல்லாருமே பகவானுடைய அங்கம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே வந்து நாம தெரிந்து கொள்ள போகின்றோம். சோ இஸ்கானுடைய பகவத்கீதைக்கும் வேற எதுக்கு நம்ம அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். உடைந்த கேபிள் மூலம் சார்ஜிங் செய்தால் அலைபேசி அதாவது போன் பாத்தீங்கன்னாக்கா சேதம் அடைகின்றது. அதாவது சார்ஜிங்கே ஆகாது, சரியான தரவு பரிமாற்றத்திற்கு இதை பயன்படுத்த முடியாது, அதாவது கனெக்ஷனுக்கு. இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகின்றது. அதாவது யாரு வந்து அந்த கனெக்டிவிட்டி எஸ்டாப்ளிஷ் பண்றாங்க இல்லையா, அவங்க இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா வந்து நமக்கு அந்த கனெக்டிவிட்டி வராது. ஸோ குரு என்பவர் தான் நமக்கு வந்து ஒரு கனெக்டிவிட்டி. ஸோ இஸ்கான் எதுக்குன்னாக்கா ஒரு குரு பரம்பரை வாயிலாக வந்ததால் தான் நம்ம வந்து இதை வந்து எடுத்துட்டு போறோம். தட் இஸ் த ஸ்பெஷாலிட்டி. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணர்ல இருந்து தொடங்கி பாத்தீங்கன்னாக்கா 32 ஆச்சாரியர், 32வது ஆச்சாரியர் வந்து யாருன்னாக்கா நம்ம பிரபுபாதா. அதனால தட் இஸ் அ கனெக்டிவிட்டி. அதனாலதான் வந்து நம்ம வந்து இந்த இஸ்கானுடைய பகவத்கீதை எதுக்கு அப்படிங்கிறதுக்கான ஒரு மீனிங் வந்து இதுதான். எதையுமே வந்து குரு பரம்பரையிலிருந்து நம்ம கேட்கணும். ஏன்னா அவர்கள் தான் உள்ளதை உள்ளபடி உணர்ந்து அவர்கள் அது எல்லாத்தையுமே வந்து உணர்ந்து செய்திருப்பார்கள். ஸோ அவங்கள விட ஒரு ஆத்தன்டிக்கா சொல்லக்கூடியவங்க யாருமே கிடையாது. இதே போல கிருஷ்ணாவின் செய்தி ஒழுக்கமாக அடுத்தடுத்து சங்கிலி வழியாக வர வேண்டும். அந்த சங்கிலி தொடர்பினால் வரக்கூடியதுதான் வந்து நம்ம வந்து உண்மை உருவில் அப்படிங்கிறதுக்காக ஒரு விளக்கம். கீதை ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும். அதாவது டீட்டெயில நம்ம அதை பத்தி முழுமையா தெரிஞ்சுக்கணும்னாக்க 1 வருடம் ஆகும். 18 நாட்களில் நம்மால் அதை செய்ய முடியாது. அதனால் கிருஷ்ணாவுக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான எண்ணங்கள் ஓட்டத்தில் கவனம் செலுத்துகின்றோம். குறிக்கோள் கீதையை பற்றி ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயாரித்தல். நாமளை தயார்படுத்திக் கொள்கின்றோம். டீடைல்டு ஸ்டடிக்கு நம்மளை எடுத்துன்னு போறதுதான் இந்த பேசிக் கோர்ஸ்னுடைய இன்டென்ஷன். அதுதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டும். பகவத்கீதையினுடைய மனநிலை அர்ஜுனனின் கலக்கமும் மாயையின் தோற்றமும். அதாவது அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் சாப்டர் வந்து அர்ஜுனனுடைய விஷாத யோகம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவனுக்கு வந்து குழப்பமும் கலக்கமும் ஏற்படுகின்றது. எதனால் அப்படிங்கிறத வந்து நாம வந்து பார்க்க போகின்றோம். அந்த குழப்பமும்
கலக்கமும் பாத்தீங்கன்னாக்கா கிருஷ்ணருடைய மாயையினால் ஏற்படுத்தப்பட்டது. ஏன்னா இந்த கீதையை வந்து நமக்கு எல்லாருக்கும் வழங்கணும் அப்படிங்கிற ஒரு இன்டென்ஷனுக்காக தான் அந்த சுச்சுவேஷனே வந்து கிரியேட் பண்ணார். ஏன்னா மாயையினுடைய நாயகனே அவர் தான் இல்லைங்களா, யோக மாயையினுடைய சுரூபமே அவரே அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும். அர்ஜுனருக்கும் குழப்பமும் கலக்கமும் ஏற்படாவிட்டால் அவரை மீட்பதற்காக கிருஷ்ணர் பகவத்கீதையை பேச வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. பேசிக்கலி பகவத்கீதையை நமக்கு கொடுக்கணுன்றதுக்காக தான் அந்த சுச்சுவேஷனே வந்து கிரியேட் பண்ணது. பகவத்கீதையை முதலில் கேட்டவர் அர்ஜுனன் என்றாலும் அது அனைவரின் நலனுக்காகவே. இப்ப நாமெல்லாம் கூட இதை வந்து தெரிஞ்சுக்க போறோம். இது எல்லாமே நம்மளுடைய நன்மைக்காகவே அப்படிங்கறது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். அர்ஜுனருடைய தீர்மானமற்ற தன்மை. அதுக்கு முன்னாடி நம்ம டீமுடைய இன்ட்ரடக்ஷன் மற்றும் ஒன்று பண்ணணும். கிருஷ்ண பிரபு அந்த ஐ திங்க் ராதிகாமா who will be sharing that PPT. கிருஷ்ண பிரபு இந்த இன்ட்ரடக்ஷன் ஷேர் பண்ணி. எஸ், பகவத்கீதை எல்லாரையுமே உங்களை வரவேற்கின்றோம் இந்த கோர்ஸ்க்கு. ஸோ தமிழ் டீம் சார்பாக உங்களை அனைவரையுமே வந்து வரவேற்கின்றோம். நெக்ஸ்ட் ஸ்லைட் போங்க பிரபு. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பரம்பரையினுடைய டீட்டெயில்ஸ் நீங்கள் அந்த புக் வாங்கினீங்கன்னாக்கா இன்ட்ரடக்ஷன்ல லாஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. கிருஷ்ணர்கிட்ட இருந்து பிரம்மா கிட்ட இருந்து நாரதா, வியாசதேவர், மாதவா, ஸோ இத்தனை குருகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடைசியில வந்து நம்ம ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா வரைக்குமே வருது. இதுல பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து ஜென்ரலா மத்வாச்சாரியா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா 2 ஆச்சாரியர்கள் இருக்கிறது நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லைங்களா. ஸ்ரீ வைஷ்ணவத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம ராமானுஜாச்சாரியார் வந்து ரொம்ப ஃபேமஸா நமக்கு தெரியும் நல்லாவே. அதே மாதிரி வந்து மத்வாச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த கௌடிய வைஷ்ணவ சம்பிரதாயத்துல வந்து அவர் வந்து ஃபேமஸ் ஆக்சுவலி. ஸோ அவரும் இதுல பாத்தீங்கன்னாக்கா மத்வாச்சாரியாரும் இங்க இருக்கிறார் ஆக்சுவலி. ஸோ இந்த குரு பரம்பரையில வரும்பொழுது சைத்தன்ய பிரபு வந்து பாத்தீங்கன்னாக்கா 22வது குருவாக, அதாவது கிருஷ்ண பரமாத்மா வந்து கலியுகம் தொடங்கறதுக்கு முன்னாடி தான் இந்த பூமியை விட்டு அவரும் வந்து வைகுண்டம் செல்கின்றார் ஆக்சுவலி. ஸோ அப்போ வந்து இந்த கலியுகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பிறந்த பிறகு ஒரு 4000 இயர்ஸ் 4,500 இயர்ஸ் கழிச்சு தான் வந்து சைத்தன்ய பிரபு வந்து வராரு. ஏன்னா இந்த கலிகாலத்துல வந்து கலக்கங்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கலகங்கள், சண்டை சச்சரவு நிறைந்ததுதான் வந்து இந்த கலியுகம். ஸோ எப்பவுமே மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருத்தரை பார்த்து ஒருத்தருக்கு பொறாமை, வயிற்று எரிச்சல், இந்த எல்லாமே நிறைந்ததுதான் வந்து இந்த கலியுகம் என்பதே. ஸோ அந்த கலியுகத்தினுடைய மீனிங்கே அதுதான். ஸோ அந்த இயல்புகளோட தான் நாம் எல்லாருமே இந்த பிரபஞ்சத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். ஸோ அதுக்கு அந்த இதுல இருந்து நம்ம வந்து இந்த கலிகாலத்துல இருந்து நம்ம வந்து விமோசனம் அடையணும்னா இது 4,32,000 ஆண்டுகள். இப்ப 5,000 சில்லற ஆண்டுகள் தான் கழிஞ்சிருக்கு. இப்பவே நமக்கு இவ்வளோ வந்து ஃபீல் பண்றோம், பேடா ஃபீல் பண்றோம், ரொம்பவுமே மோசமா இருக்கு, இது கலிகாலம் அப்பான்ட்டு நம்ம பேசுறோம். ஆனா இன்னும் மிச்சம் இருக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் முடியறதுக்கு பாத்தீங்கன்னாக்கா இன்னும் மோசமான நிலைமையை தான் நம்ம வந்து பார்ப்போம். ஸோ அதனால அட்லீஸ்ட் பகவான் இந்த ஜென்மத்துல நமக்கு மனித பிறவி கொடுத்திருக்கார். இதை வந்து நம்ம ப்ராப்பரா வந்து யூட்டிலைஸ் பண்ணி நம்ம வந்து அட்லீஸ்ட் அவருடைய ஸ்தலத்துக்கு போகணும் அப்படிங்கிற ஒரு இது வந்து நமக்கு வரணும். ஸோ எல்லாருமே இங்க வாலண்டியர் சர்வீஸ் தான். அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா they are doing only free service. ஸோ யாருமே வந்து இங்க பெய்ட் சர்வீஸ் கிடையாது. அதனால உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கூட குரூப் ஒரு நாளைக்கு 1 hour வந்து ஓப்பன் பண்ணி வைப்பாங்க. ஸோ என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க அங்க போடலாம். ப்ளீஸ் வெயிட் பேஷன்ஸ்லி ஃபார் த குவிஸ் ரிலேட்டட் திங்ஸ்க்கு எல்லாத்துக்குமே. ஓகேங்களா? ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருமா கோ பேக் கிருஷ்ணா பிரபு. ஓ எஸ், நான் வந்து பேசிக்கலி ஃப்ரம் தமிழ்நாடு தான், பட் இஸ் ஃப்ரம் த வெல்லூர் டிஸ்ட்ரிக்ட். ஸோ நான் படித்தது வந்து வெல்லூர் இன்ஜினியரிங் காலேஜில் படித்தேன் நான். அதுக்கப்புறம் வந்து கர்நாடகாவில் வந்து செட்டில் ஆகிட்டேன் நான். ஸோ இங்கே வந்து ஐ எம் கரண்ட்லி டூயிங் மை ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ பிஸ்னஸ் போக டைமில் ஐ எம் டூயிங் இது ஒரு கைங்கரியமாக வந்து பகவான் எனக்கு கொடுத்துருக்க ஒரு கிருபையாக ஏற்றுண்டு இந்த கைங்கரியத்தை வந்து நான் செய்யலை, அவர் என்ன ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக யூஸ் பண்ணி செய்ய வச்சுட்டு இருக்கார், அவ்வளோதான். அதுக்கு மேற்பட்டு எதுவுமே கிடையாதுங்க. நெக்ஸ்ட் ராதிகா. ஸோ இந்த கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணும்பொழுது ஷி வாஸ் த ஃபர்ஸ்ட் ஒன் டு ஹெல்ப் மீ
அந்த வாலண்டியரா வந்து நான் ஒத்தையில என்ன பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு இதுல வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணவங்க அவங்க தான். ஷீ இஸ் ஆல்சோ ஃப்ரம் சென்னை. ஸோ ராதிகா இஃப் ப்ளீஸ் நீங்க அன்மியூட் பண்ணி பேசலாம். ஸோ அதுக்கப்புறம் காயத்ரி மாதாஜி, ஷீ இஸ் பேக் சாஃப்ட்வேர் ரிலேட்டட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனைத்தையுமே வந்து பேக் எண்ட்ல வந்து குவிஸ் ரெடி பண்றதுல இருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஷீ வாஸ் அ குட் ஹெல்ப். ஐ திங்க் காயத்ரி அண்ட் கிருஷ்ணா பிரபு ரெண்டு பேருமே தே ஆர் போத் ஃப்ரம் த டெக்னிக்கல் சப்போர்ட். பிரேமா சுந்தரராஜன் மாதாஜி டிரான்ஸ்லேஷன். நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கிலீஷ்ல இருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேஷன் பண்ணி கொடுக்கக்கூடிய கைங்கரியங்கள் இவங்க. பிரேமா சுந்தரராஜன் மாதாஜி ஷீ இஸ் எ சைக்காட்டிஸ்ட். அவங்களும் வந்து இப்போ வந்து யூத்துக்கு வந்து கிளாஸஸ் எடுக்கிறாங்க. ராதிகா ஆல்சோ இஸ் டேக்கிங் யூத்துக்கு வந்து கிளாஸஸ் எடுக்கிறாங்க, இங்கிலீஷ்ல எடுக்கிறாங்க ரெண்டு பேருமே. அப்புறம் ஸ்ரீநிதி மாதாஜி அவங்களும் வந்து டிரான்ஸ்லேஷன் ஒர்க்குக்கு நல்ல சப்போர்ட். விஜய் கண்ணன் மாதாஜி அவங்க வந்து யூஎஸ்ல இருக்காங்க. ஷீ சப்போர்ட்ஸ் ஆல்வேஸ் டிரான்ஸ்லேஷன் ஒர்க். ஸோ பார்கவி மாதாஜி வந்து காயத்ரி மாதாஜியோட பொண்ணு. மேபி ஹார்ட்லி சம் 6 years இருக்கலாம், 6-7 years. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவங்களால முடிஞ்ச சப்போர்ட்டும் அவங்களும் பண்றாங்க. ஸோ ஒரு குட்டி பொண்ணு கூட பார்த்தீங்கன்னாக்கா இந்த இதுல வந்து அவங்களையும் மாதாஜி தான். ஸோ சின்ன வயசுல இருந்து பெரியவங்க வரைக்குமே மாதாஜின்னு தான் இங்க வந்து எல்லாருமே அழைப்பாங்க. அதே மாதிரி ஜென்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரபுஜின்னு சொல்லி தான் நம்ம வந்து பிரபுன்னு சொல்லிட்டு அழைப்பாங்க. தட் இஸ் ஹவு இஸ்கான் கல்ச்சர் இஸ். அதுக்கப்புறம் வந்து யஷ்வந்த் ராஜ் இவர் வந்து ஹீ இஸ் இந்த காலேஜ்ல இருக்காரு. ஸோ அவரும் வந்து இந்த டிரான்ஸ்லேஷன் சம்திங் சப்போர்ட் பண்ணுவார். எஸ், நெக்ஸ்ட் ஸ்லைட் போமா. ராதிகா நீங்க இருக்கீங்களா? யூ கேன் ஸ்பீக் அவுட். ஐ திங்க் நான் ஆல்ரெடி அவங்கள பத்தி இன்ட்ரடியூஷன் பண்ணிட்டேன் நான். ஸோ இவங்க காயத்ரி மாதாஜி ஆன்லைன் டீச்சிங் பண்றாங்க. இவங்க பிரேமா சுந்தரன் மாதாஜி. ஸோ ஷீ பீங் ஏ சைக்காட்டிஸ்ட் இந்த யூஎஸ்ல இருந்து இவங்க தே ஆர் டூயிங் ஷீ இஸ் டூயிங் சர்வீஸ். ஸோ இப்போ வந்து இவங்களும் வந்து கிளாஸ் எடுக்கிறாங்க. ஸ்ரீநிதி மாதாஜி ஷீஸ் அ டீச்சர், ஹிந்தி பண்டிட். ஸோ கிளாஸ் எடுக்கிறாங்க. அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கு. ஸோ இந்த 5th grade, ஓகே 5th grade படிக்கிறாங்க பார்கவி மாதாஜி. இவங்க எம்சிஏ சாஃப்ட்வேர் டெவலப்பர் விஜய் கண்ணன் மாதாஜின்றவங்க டிரான்ஸ்லேஷன்ஸ் எல்லாமே பண்றாங்க. எஸ் பிரபு. சீதாராமன் பிரபுஜி வெரி எலிவேட்டட் சோல். ஸோ ரொம்ப நல்ல ஆத்மா அவரு. ஸோ ஹி யூஸ் டு டூ வெரி நைஸ் சப்போர்ட். இப்போ வந்து கொஞ்சம் பிஸியா இருக்காரு அவருடைய வேலையில. ஸோ ஒன்லி ஒன் செஷன் வருவாரு. ஸோ ஹி வில் பி டேக்கிங் மகாமந்திரத்தை பற்றி உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு சண்டே, இந்த சண்டே எல்லாம் அடுத்த சண்டே ஒரு செஷன் கொடுப்பாரு ஒரு 10-15 minutes. நம்ம கிருஷ்ணா பிரபு ஸோ ஹி இஸ் ஆல் இன் ஆல். எல்லா சப்போர்ட்டும் பார்த்தீங்கன்னாக்கா செஷன்ல இருக்கும்பொழுது கிருஷ்ணா ஒன்லி வில் பி தேர் ஃபார் ஆல் த சப்போர்ட் ஆக்சுவலி. ஸோ இதுதான் எங்களுடைய டீம். ஸோ ஆல் ஆர் வாலண்டரிஸ். ஸோ அதனால உங்களுக்கு வந்து எல்லா குரூப்லையுமே இவங்க இருப்பாங்க. ஸோ உங்களுக்கு என்ன டவுட்ஸ் இருந்தாலும் நீங்க அங்கே போட்டிங்கனாக்கா அவங்கள யாராவது ஒருத்தர் உங்களுக்கு, நானோ இல்லை அவங்களோ வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். பட் ஐ எக்ஸ்பெக்ட் லிட்டில் பேஷன்ஸ், அவ்வளோதான். இது எல்லாமே லிங்க்ஸ் உங்களுடைய வாட்ஸ்அப் குரூப் அந்த டிஸ்கிரிப்ஷன்ல போட்டிருக்கோம் நாங்க. இங்க பாத்தீங்கன்னா டொனேஷனுக்கு ரேசர் பே, ஒரு பிரிக்குக்கு நீங்க வந்து கொடுக்கலாம், ஒரு ஸ்கொயர் ஃபீட் கூட நீங்க பே பண்ணலாம், லைஃப் மெம்பர்ஷிப் பண்ணிக்கலாம், உங்களுடைய விருப்பம் அது. there is no forcible, எதுவுமே கிடையாது. it is all your wish actually. yes பிரபு, நெக்ஸ்ட் ஸ்லைட். ஸோ இதெல்லாமே செய்யக்கூடாது, அதாவது செய்ய வேண்டியது எல்லாமே, ஏதாவது செய்யக்கூடாது எது, செய்ய வேண்டியது எது, அதாவது ப்ரமோஷனல் மெசேஜஸ், ஆடியோ வீடியோ ஃபார்வர்ட் பண்றது, அதுக்கப்புறம் வந்து ஒரு டிவோட்டி வந்து கொஸ்டின் கேட்டா இன்னொரு டிவோட்டி ஆன்சர் பண்றது, இது எல்லாமே செய்யக்கூடாது. ஏன்னா நீங்க எல்லாருமே இப்போ ஃபர்ஸ்ட் டைம் ஜாயின் ஆயிருக்கீங்களா, அதனால வந்து ராங்கா நம்ம வந்து யாருமே கைட் பண்ணக்கூடாது. நானும் இல்ல இந்த அட்மின்ஸோ வந்து கண்டிப்பாக நீங்கள் அதாவது பகவத்கீதை ரிலேட்டடான கொஷின்ஸ் தான் மட்டும்தான் கேட்கணும். மகாபாரதம், ராமாயணம், இதிகாசங்கள் ரிலேட்டடான கொஷின்ஸ் எதுவுமே நீங்க வாட்ஸ்அப் குரூப்ல வந்து கண்டிப்பாக போடக்கூடாது. அது கேள்விகள் கேட்கவும் கூடாது. ஏன்னா அது எல்லாமே அவுட் ஆஃப் கவரேஜ் தான் நமக்கு. ஏன்னா இந்த பகவத்கீதையை நம்ம முழுமையா தெரிஞ்சுட்டா போறோம். எஸ், நெக்ஸ்ட். ஸோ இப்போ வந்து உங்களுடைய பேர் வந்து நீங்க வந்து கண்டிப்பாக மாத்திக்கணும். நீங்க உங்களுடைய நீங்க லாகின் பண்ணும்போது 123 108 இந்த மாதிரி எல்லாம் லாகின் ஆவீங்க. ஃபோன் நேம்ல ரீநேம்ன்ற ஆப்ஷன் இருக்கும். அங்க போயிட்டு உங்களுடைய நேமை வந்து நீங்க வந்து ரேஸ் பண்ணி நீங்க உங்களுக்கு யார் ஜாயின் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக எங்களுக்கு தெரியணும். அதனால வந்து யூ ப்ளீஸ் ரீநேம் இட் ஆக்சுவலி. அப்பதான் நீங்க யார் கொஸ்டின் கேட்குறீங்கன்றது வந்து எங்களுக்கு வந்து புரிஞ்சுட்டு கை உயர்த்த சொன்னாக்க நாங்க வந்து தெரிஞ்சுக்குவோம். நீங்க கேட்குற கொஸ்டினுக்கு எங்களால ஆன்சர் பண்ண முடியும். இல்லைன்னா வி வில் நாட். ஏன்னா நிறைய பேர் 108 அப்படின்னு போட்டாங்கன்னாக்கா அதுல இருந்து நாங்க எந்த 108 கேட்கறாங்கன்ற எங்களால கண்டுபிடிக்க முடியாது. ஸோ தட் இஸ் த ரீசன் உங்க பேருக்கு நீங்க மாற்றிக்கணும். எஸ், இதுதான் வந்து இப்போ நம்ம சாப்டருக்குள்ள போகலாம்.
ஸோ கிருஷ்ணர் இரு படைகளுக்கு நடுவில் தேரை ஓட்டினார். 2 படைகளுக்கு மத்தியில அந்த வெண் குதிரைகள் பூட்டப்பட்ட அந்த தேரை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் கிருஷ்ணர் ஓட்டினார். குருஷேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். ஏன்னா தன்னுடைய சொந்த பந்தங்களை எதிர்த்து அவர் வந்து போராடணும் அப்படிங்கிற மனசு வரும்பொழுது நம்மளுடைய ரத்த சம்பந்தங்களை நாம் எப்பொழுதுமே வந்து குருதி புனல்ல பார்க்கணும்னு என்னைக்குமே நம்ம விரும்ப மாட்டோம் இல்லையா? அதே சிரமம் தான் வந்து அர்ஜுனருக்கும் இருந்தது. ஆக்சுவலி அவர் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் சரணடைந்தார். இதன் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டது. பகவத்கீதை எதனால் பேசப்பட்டது அப்படிங்கறது வந்து நாம தெரிஞ்சிட்டோம். ஸோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா சாரி ஒரு நிமிஷம், இது ஆல்ரெடி கீத மகாத்மியம் பார்த்தாச்சு நம்ம. ஒரு நிமிஷம். எஸ், ஒரு நிமிஷம். ஸோ கீத மகாத்மியத்தை பத்தி நாம வந்து பகவத்கீதையின் உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வின் எல்லாவித துயரங்களிலும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எக்ஸ்பெக்டேஷன்ஸ். நமக்கு லைஃப்ல வந்து எதன் மேலேயும் ஒரு எதிர்பார்ப்பு இல்லையா? அந்த எதிர்பார்ப்புகள் வந்து கண்டிப்பாக நம்ம வைத்துக் கொள்ளக்கூடாது அப்படிங்கிற அந்த உன்னதமான பக்குவ நிலைக்கு நாம நம்மளை எடுத்துட்டு செல்வோம். எந்தவித துயரமா இருந்தாலுமே அதை நம்ம பேலன்ஸ்டா எடுத்துன்னு போகக்கூடிய மனப்பக்குவத்தை நாம வந்து கண்டிப்பாக பெறுகின்றோம் கீதையினுடைய உபதேசங்களை முறையாக பின்பற்றுவதால். இவ்வாழ்வின் பய முழுவதிலிருந்து விடுபட்டு, பேசிக்கலி ஃபியர் எப்போ வரும், நமக்கு பயம் எப்போ வரும், ஆங்ஸைட்டி எப்போ வரும்னாக்கா நம்ம ஒரு சூழ்நிலை எதிர்கொள்ள முடியாத ஒரு சுச்சுவேஷனுக்கு தள்ளப்படும் பொழுதுதான் நமக்கு பயம், அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாமே வந்து சேர்றது. அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகின்றான். ஆனா பகவத்கீதையை வந்து நம்ம வந்து பின்பற்றும் பொழுது கண்டிப்பாக நமக்கு பயம், ஆங்ஸைட்டி, ஸ்ட்ரெஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. பேசிக்கலி நம்ம ஹெல்த் கூட நமக்கு நல்ல விதத்துல மெயின்டைன் பண்ணிக்க முடியும். அடுத்த வாழ்க்கை என்று இருந்தார் அவர்கள் கண்டிப்பாக ஆன்மீக வாழ்க்கை அவர்கள் அடைகின்றனர். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடனும் அக்கறையுடன் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவனது பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும். அதாவது நம்ம முற்பிறவினுடைய பாவங்களுடைய விளைவுகள் தான் இந்த ஜென்மத்துல நம்ம வந்து கஷ்டப்பட்டு இருக்கோம் இல்லையா? அந்த கஷ்டத்துல இருந்து நமக்கு விமோசனம் கொடுப்பது பகவானுடைய கருணையால் மட்டுமே. அதனால நம்ம பகவத்கீதையை வந்து வித் ஸ்க்ரூட்டினிட்டி, அதாவது நல்லா புரிஞ்சுட்டு படிக்கணும். ஸோ அந்த மாதிரி முழு ஆர்வத்தோடும் அக்கறையோடும் பயபக்தியோடும் நம்ம படிக்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா பகவானுடைய அருளும் நமக்கு கிடைக்கின்றது. ஸோ சர்வோபனிஷோ காவோ நோக்தா கோபால நந்தன பிரார்த்தோ ஸ்வஸ்த சுதீர் போக்தாக்தம் கீதாமிரதம் மகத். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எல்லா உபநேசங்களின் சாராம்சம் கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவை போன்றது. இடையற் குல சிறுவனாக புகழ்பெற்று விளங்கும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரால் கறக்கப்படுகின்றது அந்த கீதையினுடைய சாராம்சம், அதாவது பால். அர்ஜுனன் கன்று போன்றவன், அறிவு சான்றவரும் தூய பக்தர்களும் பகவத்கீதை என்னும் அமிர்த பாலை குடிக்க வேண்டியவர்கள் தான். நீங்க எல்லாருமே இந்த அமிர்தமான பாலை வந்து குடிக்கத்தான் இந்த செஷனுக்கு வந்து வந்திருக்கீங்க. அர்ஜுன விஷாத யோகம். இங்க 3 காட்சிகள் நம்ம இங்க பார்க்கின்றோம் இல்லையா? மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டர் இருக்காரு, நடுவுல இருக்கிறது வந்து துரியோதனன், இங்க கீழே இருக்கிறது வந்து அர்ஜுனன். ஸோ 3 பேருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சூழ்நிலை ஸோ இருக்காங்க. திருதராஷ்டருக்கு வந்து கலக்கம், ஏன்னா அவனுக்கு பேராசை. ஸோ அதாவது பொறாமை, பேராசை, தன் பிள்ளைகள் மட்டுமே எல்லாத்தையுமே அனுபவிக்கணும்ன்ற அந்த பாரபட்சமான ஒரு மனது, சுயநலம் மிக்க ஒரு மனது அவனுக்கு. ஸோ அதனால இந்த போர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மம் பக்கம்தான் வந்து கண்டிப்பாக வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற அந்த உண்மையை அவன் உணர்ந்திருந்தாலும் அவனுடைய எதிர்பார்ப்பு என்ன என்றால் இந்த பாண்டவர்கள் வந்து போர் புரியாம விட்டு கொடுத்துட்டு போயிடுவாங்களா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட தான் அவனுடைய எக்ஸ்பெக்டேஷனோட உட்கார்ந்துருக்கான். எதிர்பார்ப்புகள், அவங்க விட்டு கொடுத்துட்டா நம்ம பிள்ளைகள் நல்லா இருப்பாங்க இல்லையா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு. ஆனா தன் பிள்ளைகள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணின்னு போகணும்ன்ற அந்த இது இல்ல அவருக்கு, இல்ல எக்ஸ்பெக்டேஷன் கிடையாது. எங்கிருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகள் மட்டுமே மேன்மையான இடத்துல இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன். 2வது வந்து பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன். துரியோதனன் பாத்தீங்கன்னாக்கா அந்த பக்கத்துல இருக்கவங்களையும் இந்த 2 படைகளையும் பத்தி ஒரு மேற்பார்வை பார்த்துட்டு அந்த பக்கத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாருமே யார் யாரு உன்னதமான மகாரதர்கள் யார் யாரு அப்படிங்கிற ஒரு லிஸ்டே வந்து சொல்லுவாரு. அதை சொல்றதுக்கு முன்னாடி தன்னுடைய குருவான துரோணாச்சாரியார் கிட்ட போயிட்டு தான் இந்த காட்சியை பற்றி விவரிப்பார்.
ஸோ அந்த துரோணாச்சாரியார் பார்த்து பேசுற சீன் தான் அது ஆக்சுவலி. அதாவது துரோணாச்சாரியாரை பற்றி நமக்கு தெரியும் இல்லையா? கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் ஒரே ஆச்சாரியா தான் 2 பேருக்குமே. ஸோ இந்த திரௌபதியுடைய தந்தையான துருபதனும் இவர் துரோணாச்சாரியாரும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரே துரோணாச்சாரியுடைய தந்தை கிட்ட தான் வந்து வித்தைகள் எல்லாமே பயின்றவர்கள் ஒரே, அதனால ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வறுமையில இருந்த துரோணாச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு காலத்துல வந்து துருபதன் வந்து அவருக்கு வந்து தானம் கொடுப்பதாக, அதாவது ஹெல்ப் பண்றதா சொல்லியிருந்தார், உதவி புரிவதாக சொன்னதுக்காக ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது தன்னுடைய பிள்ளைக்கு வந்து வளர்க்கறதுக்கு பால் கூட குடிக்கிறதுக்கு வந்து ஒரு பசுமாடு இல்லை அப்படிங்கிறதுக்கு ஒரு இதுல வந்து போயிட்டு ஹெல்ப் கேட்க போகிறார், சகாயம் கேட்க செல்கின்றார். அப்பொழுது வந்து துருபத மன்னன் வந்து அவரை வந்து உதாசீனம் படுத்தி அவமானப்படுத்தி அனுப்பி விடுகின்றார். ஸோ கோபம் வந்த பிறகு துரோணாச்சாரியார் வந்து குருதட்சணையாக பார்த்தீங்கன்னாக்கா அர்ஜுனனை ஏற்றுக்கொண்டு போய் அந்த துருபத நாடு மேல வந்து பல போர் தொடுத்து பாதி ராஜ்யத்தை வந்து வென்று விடுகின்றார். ஸோ அப்ப வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம துருபதன் வந்து ஒரு சபதத்தை மேற்கொள்கின்றான். நான் உன்னை எனக்கு வந்து ஆண் சந்ததி இல்லைன்னு சொல்றல, நான் தவம் புரிந்தாவது வந்து ஒரு ஆண்மகனை பெற்று உன்னை வதைக்கிறதுக்காகவே நான் ஒரு பிள்ளையை பெறுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து செய்யறார். அந்த சபதத்தின் பிரகாரம் தான் துஷ்டதூம்னன் பிறப்பது. ஃபர்ஸ்ட் துஷ்டதூம்னன் ஆன பிறகுதான் திரௌபதியும் வருவது அப்படிங்கிறது வந்து நமக்கு தெரியும் யாகத்திலிருந்து. சோ அப்படி அந்த துஷ்டதூய்மனால் தான் தன்னுடைய உயிர் பிரியும் அப்படிங்கிற அந்த உண்மையை அறிந்த பிறகும் தன்னுடைய நண்பனான மகனுக்கு எல்லா போர்க்கலையிலும் கற்றுக் கொடுக்கின்றார். யாரு? துரோணாச்சாரியார். சோ ஒரு குரு என்ன சொல்லிக் கொடுக்கணுமோ எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுக்குறார். அது ஆஸ் அ பொலிட்டிஷியனா பாத்தீங்கன்னாக்கா நம்ம துரியோதனன் வந்து ஒரு தவறாக வந்து சுட்டி காட்டுகின்றார். சோ இப்ப போர்க்களத்துல வந்து நின்று இருக்க அவர்கள் எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவர்கள் வந்து பாண்டவர்கள், அவர்கள் மீது உங்களுக்கு கருணை ஜாஸ்தி. சோ அதனால வந்து அப்ப செய்த தப்பை மீண்டும் வந்து நீங்க செய்யக்கூடாது அப்படிங்கறத வந்து அவருடைய தவறை சுட்டி காட்டுவத சீன் தான் அந்த செகண்ட் எக்ஸ்பிரஷன் ஆக்சுவலி. மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம அர்ஜுனன் வந்து நம்ம கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து 2 படைகளுக்கு மத்தியில ரதத்தை எடுத்து நிறுத்துங்கள் அப்படின்ட்டு வந்து அர்ஜுனன் வந்து கேட்டுக்குவார். சோ பார்த்த சாரதியான நம்ம பரமாத்மா அந்த 2 படைகளுக்கு மத்தியில போயிட்டு ரதத்தை எடுத்து சென்று நிறுத்துகின்றார். சோ அந்த பக்கம் இருக்கிறவங்க யாரு, இந்த பக்கம் இருக்கிறவங்க யாரு அப்படிங்கறது எல்லாத்தையுமே பார்க்கும் பொழுது அந்த பக்கம் தன்னுடைய குரு, பாட்டனார், தன்னுடைய கசின்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா பெரியப்பா பிள்ளைகள் எல்லாரையுமே பார்க்க, அஸ்வத்தாமன், கிருபாச்சாரியார், அதுக்கப்புறம் கர்ணன் எல்லாருமே இந்த பக்கத்துல பார்த்தா தன்னுடைய பிள்ளைகள், தன் மாமன்மார்கள் எல்லாருமே பார்க்கும் பொழுது இவருக்கு இவங்களை எல்லாத்தையுமே கொன்னுதான் நம்ம இந்த ராஜ்யத்தை ஆளணுமா அப்படிங்கிற ஒரு கருணையால் கலங்கி போய் விடுகின்றான். யாரு? அர்ஜுனன். சோ வாயும் உலர்ந்து விடுகிறது, கையில இருக்கக்கூடிய காண்டீபமும் நழுவுகின்றது. அந்த காண்டீபத்தை வந்து போட்டுட்டு அந்த ரதத்துல உட்காரக்கூடிய சீன் தான் இது ஆக்சுவலி. சோ இந்த 3 காட்சிகளும் வெவ்வேறு எதிர்வினைகள், அதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். சோ இப்ப வந்து ஃபர்ஸ்ட் ஸ்லோகம் வந்து திருதராஷ்டர், இது ஒரே ஒரு ஸ்லோகம் மட்டும்தான் நம்ம திருதராஷ்டர் வந்து பேசுறதே இங்க. திருதராஷ்டிர உவாச்சா தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதா யுயுத்சவஹ மாமகா பாண்டவா சைவ கிம குருவத்த சஞ்சயா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டர் பாத்தீங்கன்னாக்கா அரண்மனையிலே இருந்து அங்க போர் என்ன நடக்கிறது என்பதை பார்ப்பதற்காக பாத்தீங்கன்னாக்கா சஞ்சயனுக்கு வந்து வியாசதேவருடைய கருணையால் அந்த தெய்வீகமான அந்த டிவைன் ஐஸ் வந்து அவருடைய கருணையால் கிடைக்கின்றது. சோ அவர் வந்து அவருடைய அசிஸ்டன்ட் தானே, திருதராஷ்டருடைய அசிஸ்டன்ட். அவர் வந்து அங்க போர் முனையில என்ன நடக்கின்றது என்பதை பார்த்து சொல்வது அவருடைய வேலை. சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா போர்ல என்ன நடக்குது அப்படிங்கிற கேட்கிறார். அதுக்கப்புறம் வந்து சஞ்சயன் வந்து பேச ஆரம்பிக்கின்றார். வியாசதேவருடைய கருணையால் வந்து சஞ்சயனுக்கு வந்து சஞ்சயா இஸ் அ சிஷ்யா ஆஃப் வியாசதேவா. சோ அவருடைய கருணையால் இவருக்கு அந்த கண்கள் கிடைக்கின்றது. சோ புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரம், குருஷேத்திரம் வந்து புண்ணிய யாத்திரை தலம் என்று எதற்கு பெயர் வந்தது? அதாவது முன்னாடிலாம் தேவர்கள் எல்லாம் வந்து கீழே இறங்கி வந்து அங்க வந்து தர்ம காரியங்கள் அனைத்துமே செய்துட்டு இருந்தாங்க. தட் இஸ் ஒன் ரீசன். 2வது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம பரசுராமர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதர்மம் புரிந்த சத்திரியர்களை வதைத்த ஸ்தலமும் அந்த குருக்ஷேத்திரம் என்பது. சோ தர்மத்தை நிலைநிறுத்தக்கூடிய ஸ்தலம் என்பதால் தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் அந்த இடத்தை வந்து தேர்ந்தெடுத்தார். சோ அவரும் வந்து இந்த
உலகத்துக்கு வந்த நோக்கமே என்னன்னாக்கா அதர்மத்தை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தி நல்லவர்களை ரட்சித்து, அதாவது பக்தர்களை ரட்சிப்பது என்பதே அவருடைய நோக்கம். அதுக்காக தான் அவர் யுகந்தோறும் வந்து கொண்டே இருக்கின்றார் அப்படிங்கிறது வந்து 4th சாப்டர்ல நம்ம படிப்போம். சோ புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு, அதாவது 2 பக்கத்திலுமே என்னுடைய மகன்களும், அதாவது என்னுடைய பிள்ளைகள், சோ அங்கேயும் பாத்தீங்கன்னா பாண்டுவின் பிள்ளைகள், எனது தம்பி பிள்ளைகள் என்று சொல்வது கிடையாது, அவர் பாண்டுவின் பிள்ளைகள். சோ பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்ற ஒரு கொஸ்டின். கிமகுருவத்து சஞ்சயா, என்ன செய்தார்கள் சஞ்சயனே அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார் யாரு, திருதராஷ்டிரர். சோ இப்ப பாத்தீங்கன்னாக்கா தர்மக்ஷேத்திரம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்துல வர, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதுல 2 இருக்கும். அதாவது ஒண்ணு வந்து அதர்மம், இன்னொன்னு தர்மம் இல்லையா. சோ அந்த தர்மம் அதர்மம் எப்படின்னாக்கா, இப்ப பால் பொங்கின்னு இருக்கு, அதுல நம்ம ஒரு கொஞ்சமா லெமன் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எலுமிச்சம் பழ சாறை விட்டோம்னாக்கா அதுல வந்து தண்ணி தனியாவும், அதுக்கப்புறம் வந்து அந்த கட்டியா வரக்கூடிய அந்த என்ன சொல்லுவோம் அது பேரு, நம்ம இது கூட யூஸ் பண்ணி சாப்பிட்றோம் இல்லைங்களா. ஸோ அந்த ஸ்வீட் எல்லாம் பண்றதுக்காக நம்ம அதை பால் தனியா, அந்த தெரிஞ்சு வரக்கூடிய அந்த இது வந்து பன்னீர் கூட தனியா எடுக்கிறோம் இல்லையா. ஸோ அந்த பன்னீராக வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 பிரியறது. அதனுடைய அவுட்கம் என்னன்னாக்கா ஒரு ஸ்வீட்னஸ் தான். ஸோ இது ஒரு அனாலஜி, அதாவது ஒரு ஓமையாக ஒப்பிடுகின்றார்கள். ஸோ இந்த தர்ம கஷேத்திரத்துல பாத்தீங்கன்னாக்கா தர்மம் அதர்மம் வந்து 2 பக்கத்துல நின்று இருக்கு. அதர்மம் தரப்பத்துல தர்மமானவர்களும் இருக்கின்றார்கள். சோ இந்த பக்கம் பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை வந்து நிலைநிறுத்துவதற்காக பகவானும் அவர்களோட வந்து நின்று இருக்காரு இங்க வந்து. சோ அதனுடைய அவுட்கமே என்னவா இருக்கும்னாக்கா, அதாவது தர்மத்தை நிலைநிறுத்தும், அது வந்து நன்மையை கொடுக்கக்கூடியது. அதுதான் இந்த அனாலஜி. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா, பஷ்யைதாம் பாண்டு புத்திரானாம் ஆச்சாரியா மகதீம் சமும் வியூடாம் துருபத புத்திரேனாம் தவ சிஷ்யேனா தீமதா அப்படின்னு சொல்றாரு. ஆக்சுவலி எனது ஆசிரியரே, அது நான் ஆல்ரெடி இதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி சொல்லிட்டேன் நானு. சோ அங்க வந்து சொல்றார், இதோ பாண்டுவின் மகன்களின் பெரிய படையை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவங்களை விட அவங்க வந்து படையில பின்தங்கியவர்கள் தான். யாரு, கௌரவர்களை விட 4 அக்ரோனி சேனைகள் வந்து கம்மி. இவங்க 11னாக்கா இவங்க 7 தான். ஸோ ஒரு அக்ரோனி சேனை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் 2.5 lakhs அந்த மாதிரி ஒரு சைஸ் தான் அது ஆக்சுவலி. ஸோ அந்த மாதிரி இருக்கும்பொழுது இவங்களை விட படைபலத்துல வந்து பின்தங்கி இருப்பவர்கள். பெரிய படையை உங்களது புத்திசாலித்தனமான சீடன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா திருஷ்டதுயும்னனை பற்றி இங்க வந்து ஃபிங்கர் பாயிண்ட் பண்றாரு அவர் வந்து. யாரு, நம்ம துரியோதனன். நீங்க அவங்க வந்து எதிர்த்தரப்புல நின்று உங்களுக்கு அகெயின்ஸ்டாவே உங்களையே கொல்வதற்காக அவன் நின்று இருக்கான் அப்படிங்கறது வந்து சுட்டி காட்டுறது தான் இங்க துரியோதனனுடைய ஒரு வேலை. துருபதனின் மகனால் திறமையாக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சோ அப்படின்னாக்கா நீங்க எந்த அளவுக்கு அவனுக்கு வந்து போர்க்கலையை கற்றுக் கொடுத்திருந்தால் அவன் அந்த அளவுக்கு வந்து அழகான ஒரு வியூகத்தை வந்து அமைத்திருப்பான் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து வைக்கிறார். சோ இவ்வாறாக என்ன பண்றாரு, அந்த பக்கம் ஆப்போசிட் டில் 19th ஸ்லோகம் வரைக்குமே நீங்க பாத்தீங்கன்னாக்கா அந்த தரப்புல இருக்கக்கூடிய மகாரதர்கள், இந்த பக்கம் இருக்கவங்களை பத்தியுடைய எல்லாருமே, அதாவது பீஷ்மனால் பாதுகாப்பாக சேர்க்கப்பட்டது பாத்தீங்கன்னாக்கா பீஷ்மருடைய படைபலம் வந்து பெருசு ஆக்சுவலி. ஸோ அவர் வந்து வயோதிகமாக இருந்தாலும் அவருடைய படை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் சொல்ற பேச்சு கண்டிப்பா கேட்கும். அந்த அளவுக்கு படைபலத்திலையும் அவர் வந்து முன்னோக்கி உள்ளவர். ஸோ இந்த பக்கம் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அஸ்வத்தாமன், அதுக்கப்புறம் வந்து விகர்ணன், அதுக்கப்புறம் வந்து கர்ணன், அதுக்கப்புறம் வந்து கிருபாச்சாரியா, துரோணாச்சாரியா, ஸோ இவங்க எல்லா மாதிரி சகுனி எல்லாருமே இந்த பக்கம் இருக்காங்க. நிறைய, அதாவது மகாரதர்கள் எல்லாமே இருக்காங்க. அந்த பக்கத்துலயும் பாத்தீங்கன்னாக்கா பஞ்ச பாண்டவர்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க ரிலேஷன்ஸ், இப்ப வந்து பாத்தீங்கன்னா விராட் அரசன் அவங்க சம்பந்திங்க இல்லையா, அதுக்கப்புறம் வந்து துருபத மன்னன், ஸோ இந்த மாதிரி வந்து அவங்களுக்கு காஷிராஜன், குந்தி போஜன், இவங்க எல்லாருமே இந்த ஸ்லோகங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா டில் 18வது ஸ்லோகம் வரைக்குமே இந்த 2 பக்கம் இருக்கக்கூடிய மகாரதர்களை பற்றி வந்து விவரிப்பார். யாரு, நம்ம துரியோதனன். அதுக்கப்புறம் சகோஷாம் தாத ராஷ்டிரா நாம் ஹிருதயானி வியதாரத் நபக்ஷா விருவிதீம் பிரதிவீம் சைவது துமுலோ அபியானுதாயன். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்கத்துல இருக்கக்கூடியவங்களையும் அந்த பக்கம் இருக்கக்கூடிய மகாரதர்களை பற்றியும் வந்து சொல்லிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 பக்கத்துல இருக்கக்கூடிய சங்குகளை வந்து முழங்க ஆரம்பிக்கின்றார்கள். சோ ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா பீஷ்ம தேவர் தான் வந்து அவருடைய சங்கை வந்து முழங்குவார். சோ துரியோதனனை மகிழ்விப்பதற்காக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெற்றி என்பது துரியோதனனுக்கு ஆசி புரியவில்லை அவர் வந்து. ஆனா இருந்தாலும் தன்னுடைய கடமை என்ற அந்த பிரதிஜைனால வந்து பாத்தீங்கன்னாக்கா துரியோதனன் தரப்புல வந்து நின்று அவர் போர் புரிய வேண்டிய
கட்டாயத்திற்கு வந்து உட்படுத்தப்பட்டுள்ளார். ஸோ அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பஞ்ச பாண்டவர்கள் தங்களுடைய அந்த சங்குகளை வந்து அவர்கள் வந்து முழக்குகிறார்கள். ஸோ நம்ம பகவானுடைய சங்கு பேர் வந்து பாஞ்சஜன்யம். அதுக்கப்புறம் வந்து நம்ம அர்ஜுனருடைய இது வந்து பாத்தீங்கன்னாக்கா தேவதத்தம், அந்த சங்குனுடைய பேர். இது எல்லாமே தெய்வீக சங்குகள் ஆக்சுவலி. அதுக்கப்புறம் வந்து பீமனுடைய சங்கு வந்து பவுண்ட்ரம். அதுக்கப்புறம் வந்து தர்மருடைய பங்கு வந்து தர்மருடைய சங்கு வந்து அனந்த புஷ்பம். அதுக்கப்புறம் வந்து அனந்த விஜயம், அனந்த விஜயம். அதுக்கப்புறம் வந்து நகுல சகாதேவன் வந்து சுகோஷம் மற்றும் மணி புஷ்பகம். ஸோ இந்த சங்குகளை பத்தி நீட்டா வந்து அந்த ஸ்லோகங்கள்ல சொல்லியிருக்கு, நீங்க வாசிச்சுக்கலாம். இந்த 5 சங்குகள் இது எல்லாமே வந்து தெய்வீக சங்குகள் அப்படின்ட்டு. ஸோ பல்வேறு சங்கொலிகளின் அந்த பக்கத்துல இருந்தும் சங்கொலிகள் வருகின்றன, பறை எல்லாமே சாற்றுகிறார்கள், இந்த பக்கத்துல இருந்து வருகின்றது. ஸோ துரியோதனன் பக்கம் இருக்கக்கூடிய சங்கொலிகள் வரும்பொழுது பாண்டவர்கள் வந்து பயப்படுறதே கிடையாது. ஆனா பாண்டவர்கள் பக்கம் இருந்து எழுப்பக்கூடிய அந்த சங்கொலியால வந்து பாத்தீங்கன்னாக்கா திருதராஷ்டிரோடைய மகன்களுடைய ஹிருதயங்கள் வந்து சிதறி போகின்றன. அதை விவரிக்கிறது தான் இந்த ஸ்லோகம் ஆக்சுவலி. ஸோ பல்வேறு சங்கொலிகளின் முழக்கம் பேரொலியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரனுடைய மகன்களுடைய இதயங்கள் வந்து சிதறி போயின. ஏன்னா பயம். ஸோ பேசிக்கலி அதர்மம் தரப்பில் இருக்கும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வந்து பயம் என்பது கண்டிப்பாக இருக்கும். நம்ம தரப்புல வந்து தப்பு இல்லைன்னாக்கா கண்டிப்பா நம்ம கான்பிடன்ஸா எந்த ஒரு வேலையுமே செய்வோம். ஆனா நம்ம பக்கம் தவறு என்று ஒன்று இருந்தால் அதுல எதிர்த்து நம்ம போராடுவது மிகவும் கடினமான ஒரு செயல் ஆக்சுவலி. ஸோ இந்த பக்கத்துல பாத்தீங்கன்னாக்கா பாண்டவர்கள் வெற்றி வாய்ப்பு அடைவதற்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஜாஸ்தி. ஏன்னா அந்த ஸ்தலமே வந்து தர்மக்ஷேத்திரம். ஸோ தர்மத்தையே நிலைநிறுத்தக்கூடிய ஒரு ஸ்தலம் அது. அது பிளஸ் பாயிண்ட். ரெண்டாவது, அர்ஜுனனுக்கு வந்து அக்னி தேவனால் கொடுக்கப்பட்ட ஒரு தேர். ஸோ இருக்கிறதுலே வந்து புனிதமானது அக்னி அப்படிங்கிறது நமக்கு தெரியும். பஞ்சபூதங்கள்லயே நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா பியூரிஃபைங்ன்றது வந்து அக்னி தான், அக்னி ஸ்வரூபம் தான். ஸோ அப்படிப்பட்ட அக்னி தேவர் கொடுத்த அந்த தேர்னால வந்து பாத்தீங்கன்னாக்கா தர்மத்தை கண்டிப்பாக நிலைநிறுத்துவதற்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி ஜாஸ்தி. அப்புறம் சங்கநாதங்கள் பாத்தீங்கன்னாக்கா அது முழக்கம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சங்கு எதுக்கு நம்ம பூஜை பண்ணும்போது கூட நிறைய வீட்டுல பூஜை பண்ணும்போது சங்கநாதம் கொடுப்பாங்க. ஏன்னா அது பாசிட்டிவ் வைப்ரேஷனை வந்து கொடுக்கும் வீட்டுல வந்து. அதனால வந்து நல்ல தர்மமான ஒரு சூழ்நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னும் அதை இம்ப்ரூவைஸ் பண்ணக்கூடியது. காண்டீவம், அதாவது அர்ஜுனனுடைய காண்டீவம். ஸோ அதாவது பாத்தீங்கன்னா பாசுபதாஷ்டம். அதுக்கப்புறம் எங்கெல்லாம் பகவான் இருக்காரோ அவருடைய, அதாவது பாத்தீங்கன்னா பாக்யவதியான லக்ஷ்மி தாயாரும் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய ஹிருதயத்துல எப்பொழுதுமே இருப்பார். அதாவது லக்ஷ்மி தாயார் எப்பொழுதுமே பகவானை நீங்கி எப்போதுமே இருந்தது கிடையாது அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஸோ அதனால வந்து அவர் ஹிருதயத்திலே இருக்கக்கூடிய தாயார் எங்கேயுமே இருக்கும் பொழுது லக்ஷ்மி தாயார் இருக்கக்கூடிய இடம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வெற்றிக்கு வழிவகைக்கிறது. அதனால வந்து தட் இஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் த ரீசன். மூன்றாவது பாத்தீங்கன்னாக்கா ரிஷிகேஷா, லாஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிஷிகேஷா. ரிஷிகேஷம் என்றால் நம்முடைய கேசத்தை பற்றி குறிக்கிறது. நம்ம அதாவது இந்த புலன்களை கட்டுப்படுத்துபவர், அதுதான் வந்து மீனிங் ஆஃப் த ரிஷிகேஷம் என்று. ஸோ பகவானுக்கு ரிஷிகேஷா அப்படிங்கிற ஒரு நாமமும் உண்டு. ஸோ அவருடைய அதாவது தாயாரான லக்ஷ்மியும் அவரோட இருக்காங்க. எங்க தாயார் இருப்பாங்களோ பகவான் அங்கதான் இருப்பார் ஆக்சுவலி. ஸோ அதனால வந்து இவங்க எப்பவுமே பிரிஞ்சது கிடையாது. ஸோ அவருடைய ஹிருதயத்திலேயே அவங்க இருக்கிறதுனால அந்தரங்க சக்தியாக இருப்பவளே வந்து தாய் தான். ஸோ பகவான் அத ஃபீமேல் பொட்டன்சி ஆஃப் கிருஷ்ணா இஸ் ராதா ராணி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது லக்ஷ்மி தாயார், ராதா ராணி, ருக்மிணி எல்லாருமே ஒரே ஸ்வரூபம் தான். ஸோ இது நாம தெரிஞ்சுக்கணும். ஸோ அவங்க இருக்கக்கூடிய இடத்துல வந்து கண்டிப்பாக வெற்றி என்பது உண்டு. பகவான் இருக்கிற இடம் வெற்றி ஸ்தலம். ஸோ இப்ப வந்து நம்ம வந்து இந்த ஸ்லோகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இரக்கம், இன்பமின்மை, பாவச்செயல், குடும்ப பாரம்பரியம், இருமணம். ஸோ இந்த 5 காரணங்களை வந்து நம்ம வந்து பார்க்க போகின்றோம். எதனால இந்த காரணங்கள் வந்திருக்கின்றது அப்படிங்கிறது வந்து 2 படைகளுக்கு மத்தியில சேனையோர் உபயோர் மத்தியே ரதம் ஸ்தாப்பையே அச்சுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அர்ஜுனன் வந்து சொல்லுவாரு. பகவானும் 2 படைகளுக்கு மத்தியில தேரை எடுத்துட்டு போயிட்டு நிறுத்துவார் ஆக்சுவலி. ஸோ பகவான் நிறுத்தின பிறகு நம்ம அர்ஜுனன் வந்து எதிர்த்தரப்பு இருக்கக்கூடிய அவங்கள வந்து யாரோட தன் போர் புரியணும் அப்படிங்கிறத வந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு தான் அவர் நிறுத்த சொல்லுவார். போய் பார்க்கும்போது எதிர்த்தரப்புல இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய பாட்டனார், அதுக்கப்புறம் வந்து மாமாக்கள், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சல்லியன் கூட அங்கதானே போய் சேர்ந்துறாரு, சீட்டட்.
சீட்டிங் பண்ணி தானே துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சீட் பண்ணி பாண்டவர்கள் பக்கம் போக வேண்டியவரை வந்து அந்த பக்கம் இழுத்துக்கிறாங்க. ஸோ அதனால அங்க 2 அக்ரோனி சேனை வந்து ஜாஸ்தி ஆயிடுது. இல்லைனாக்கா 2 பக்கமும் 9 அக்ரோனி சேனைகள் தான் இருந்திருக்கும். ஸோ இவங்களுக்கு 7 வந்து நின்றுடுச்சு. அவங்க 9ல இருந்து அவங்க 11 அக்ரோனி சேனைக்கு போயிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி இந்த பக்கம் மகாரதர்கள் இருக்காங்க, அந்த பக்கமும் மகாரதர்கள் இருக்காங்க, 2 பக்கமும் பாக்குறாரு. பார்த்த பிறகு இந்த எல்லாமே நம்முடைய சொந்த பந்தங்கள், ஃப்ரெண்ட்ஸு, பிள்ளைகள், இந்த மாதிரி வந்து எல்லாருமே இந்த போர்ல இறக்கத்தான் வேண்டுமா அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. ஒரு தூய பக்தனுக்கு வந்து இரக்கம் என்பது கண்டிப்பாக உண்டு. ஸோ கருணை வந்து ஒரு தூய பக்தனுக்கு உண்டு. ஹி இஸ் அ ஹையஸ்ட் டிவோட்டி. யாரு? நம்ம அர்ஜுனர். ஸோ பகவான் கிருஷ்ணருக்கு வந்து ஹி இஸ் அ ஹையஸ்ட் டிவோட்டி. ஸோ அந்த கருணை உள்ளமாக டியூ டு கம்பேஷன்னால, அவர் இரக்கத்தினால வந்து அந்த வாய் உலர்ந்து போகின்றது, கையில இருக்கக்கூடிய காண்டீபம் நழுவுகின்றது, உடல் நடுங்குகின்றது, அப்புறம் வந்து மயிர்கூச்சம் ஆகின்றது. இது எல்லாமே அவர் வந்து எக்ஸ்பிரஸ் பண்ணுவார். என்னால வந்து போர் புரிய முடியாது அப்படின்ட்டு சொல்லுவார். ஸோ அதனுடைய கண்டினியூவேஷன் தான் இப்ப வந்து நம்ம வந்து இந்த 5 காரணங்களை பற்றி நாம் இப்ப பார்க்க போகின்றோம். இரக்கம். அர்ஜுன உவாச்ச திருஷ்டவேமம் ஸ்வஜனம் கிருஷ்ணா யுயுத்ஸோம் சமுபஷ்டிதம் சீதந்தி மம காத்ராணி முகம்சா பரிசுஷ்யதி. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இரக்கம். எனது அன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை நான் உணர்கின்றேன் சொல்றார். ஆக்சுவலி முகம்சா பரிசுஷ்யதி, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா மம காத்ராணி, என்னுடைய உடல் அங்கங்கள், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா எதிர்த்தரப்புல இருக்கிறவங்களும் என்னுடைய உறவினர்கள் அப்படிங்கிறத நான் பார்க்கும் பொழுது எனக்கு இந்த உடல் எல்லாம் நடுங்குகின்றது. அவங்களை நான் கொல்லணுமா? இரக்கத்தினால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா டியூ டு கம்பேஷன், பயத்தினால் கிடையாது. ஆக்சுவலி இரக்கத்தினால் வந்து ஹி ஃபீல்ஸ் டெல்யூடட் ஆக்சுவலி. அதனால வாய் உலர்ந்து உணர்வதாக நான் உணர்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நெக்ஸ்ட் இன்பம் இல்மை, அதாவது பார்த்தீங்கன்னா போர்னுடைய விளைவு கண்டிப்பாக வந்து சாதகமான ஒரு சூழ்நிலை. யார் வெற்றி பெற்றாலும் ஒரு தரப்பு தோல்வி, இன்னொரு தரப்பு வெற்றி, அது கன்ஃபார்ம். ஆனா வெற்றி பெற்றா கூட அந்த நாட்டுல பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து சில காலம் ஆகும். நார்மலா ஒரு நிலைக்கு வந்து நம்ம முன்னேறி செல்லணும்னாக்கா, இயல்பான நிலைக்கு திரும்புவது என்பது இட் வில் டேக் டைம் இல்லையா? அதேதான் வந்து அந்த சூழ்நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப கடினமான சூழ்நிலை. அதை பத்தி தான் இப்ப வந்து இவர் பேசுவார். நசஸ்ரேயோ அனுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனம் ஆகவே நகாங்ஷே விஜயம் கிருஷ்ணா ந ச ராஜ்யம் சுகானிஷ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா விஜயம், இதுல வரக்கூடிய விஜயம், அதாவது வெற்றியையோ ராஜ்யத்தையோ நான் விரும்பவில்லைன்னு சொல்லிட்டார். அவர் வந்து சொந்த உறவினரை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா போர்ல வந்து நம்ம சொந்த உறவினரை கொல்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. வாட் இஸ் த ப்ராஃபிட், வாட் இஸ் த பெனிஃபிட் அப்படிங்கிறது என்னால வந்து உணர முடியவில்லை. எனது அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. சோ நான் வெற்றி பெற்றாக்கா எனக்கு ராஜ்யம் வரும், நான் ராஜ்யத்தை ஆள்வேன், அதனால சுகம் உண்டாகும். ஆனா அதை வந்து நான் விரும்பல. எனக்கு இந்த ராஜ்யமும் வேணாம், வெற்றியும் வேணாம், அதனால வரக்கூடிய சுகமும் எனக்கு தேவையில்லை. ஏன்னா அது அவருக்கு இன்பமாக தெரியவில்லை. சொந்த உறவினர்களை கொன்ற பிறகு நமக்கு என்ன இருக்கு, அதுல என்ன நன்மை இருக்கும் அப்படிங்கிறத பத்தி யோசிக்கிறார் அவர் வந்து. பாவச் செயல், அதாவது வேதங்கள் பிரகாரம் உயிரை கொல்வது பாவம் அப்படிங்கிறது வந்து இங்க எடுத்து சொல்றார். ஆக்சுவலி பாபம் ஏவாஸ்ரயேத் அஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினஹ தஸ்மான் நார்யா வயம் ஹந்தும் தார்தராஷ்டிரான்ஷா பாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகின ஷியாம மாதவா. அதாவது பாத்தீங்கன்னாக்க மாதவா, மா என்றால் தாயை குறிக்கின்றது. தாயினுடைய, அதாவது அவருடைய கணவர் அப்படிங்கிறதுக்கான விளக்கம் தான் இது வந்து நம்ம வந்து மாதவா என்ற அந்த சொல்லுக்கு அர்த்தம். சோ இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொள்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். அதாவது நீங்க 35th ஸ்லோகம் வாசிச்சீங்கன்னாக்கா, உலகத்திலேயே வந்து அக்கிரமக்காரர்கள் இவங்களுக்கு அப்படிப்பட்ட அக்கிரமங்கள் செய்தால் வந்து பாவ விமோசனமே கிடையாது அப்படிங்கிற உண்டு. அதாவது அடுத்தவர்களுடைய நிலத்தை வந்து அபகரிக்குதல், அதுக்கப்புறம் இன்னொருத்தருடைய மனைவியை வந்து கொண்டு செல்லுதல், அதுக்கப்புறம் வந்து இன்னொருத்தர் வாழ்ந்துட்டு இருக்க வீட்டுக்கு நெருப்பு வைக்கிறது. ஸோ இந்த மாதிரி 6 விதமான பாவங்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. 1.35 ஸ்லோகத்துல நீங்க செக் பண்ணுங்க.
ஓகேங்களா? சோ அதாவது இன்னொருத்தருடைய ஒரு செல்வந்தனுடைய செல்வங்கள் அனைத்தையுமே அபகரிக்கிறது. இந்த மாதிரி உண்ணக்கூடிய உணவுல பாய்சன். இப்ப பீமனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சின்ன வயசுலயே வந்து துரியோதனனும் சகுனியும் கலந்து விஷம் கலந்த உணவை கொடுத்தார்கள் என்பது நமக்கு தெரியும். அதே மாதிரி அவர்கள் வந்து இந்த அரக்கு மாளிகையில இவங்க எல்லாரும் கொல்லணும்னு நினைச்சதும் நமக்கு தெரியும் இல்லையா? இது எல்லாமே அக்கிரமங்கள். இந்த செயல்கள், இந்த பாவங்களுக்கு வந்து எப்பொழுதுமே விமோசனம் கிடையாது. சோ இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். அப்படிப்பட்ட அக்கிரமக்காரர்களை கொன்றால் கூட நமக்கு பாவம் தான் வந்து சேரும் அப்படின்ட்டு வந்து நம்ம அர்ஜுனர் வந்து சொல்றார். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானது அல்ல. ஏன்னா இவருடைய கருணையால் இத்தனையும் வந்து பேச ஆரம்பிக்கின்றார். அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே, அதாவது பாத்தீங்கன்னா மாதவா அப்படிங்கறது ரெப்ரசன்டேஷன் அதுதான். நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? சோ பாவச் செயல் அப்படிங்கிறத வந்து கிளியரா வந்து இதன் மூலமா அவர் வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். குடும்ப பாரம்பரியம். எதிமாம் அப்ரதீகாரம் அஸ்ரதம் சஸ்திர பானயக தார்தராஷ்டிரா ரணே ஹன்யுஸ் தன்மே ஷேமதரம் பவேத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து சொல்றாரு, குடும்ப பாரம்பரியம் இது நம்ம நல்லா தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு கட்டம் இது. சோ போர்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா வீட்டுல வந்து மனைவி, மக்கள், அதுக்கப்புறம் ஒரு குடும்பஸ்தர், இந்த மாதிரிதான் ஒரு ஃபேமிலின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். தந்தையாகப்பட்டவன் போர் முனைக்கு சென்று அங்கே வீர மரணம் எய்துவிட்டால் வீட்டுல வந்து பிள்ளைகளை நல்வழிப்படுத்தி செல்வதற்கு தந்தை என்பவன் இல்லை என்றால் அவங்க ஃபியூச்சர் லைஃப் வந்து பாழாயிடும். ரெண்டாவது, மனைவிக்கு பாத்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு பாதுகாப்பு என்பது கண்டிப்பாக இருக்காது. சோ அதனால வந்து அவங்க கலங்கப்பட வேண்டிய சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவார்கள். சோ அதனால வரக்கூடிய சந்ததிகள், அந்த கலங்கத்தினால் வரக்கூடிய சந்ததி வந்து பாத்தீங்கன்னாக்கா அன்வான்டட் பாப்புலேஷன். சோ அந்த அன்வான்டட் பாப்புலேஷன் பாத்தீங்கன்னாக்கா நம்ம முன்னோர்களுக்கு எல்லாமே நம்ம ஸ்ராத்தம் கொடுக்குறோம். எதுக்கு நம்ம கொடுக்குறோம்? நம்ம செய்யக்கூடிய அந்த பிண்டம், அந்த இதுவே பாத்தீங்கன்னாக்கா நம்ம மகாவிஷ்ணுவுக்கு தான் போய் சேருகின்றது. அந்த அவிர்வாகம் நம்ம எந்த பிண்ட பிரதர்ஷனம் செய்தாலுமே அங்க பாத்தீங்கன்னாக்கா அச்சுதாய நமக, ஆனந்தாய நமக, கோவிந்தாய நமக, இதுதான் நம்ம எங்கேயுமே நீங்க கேட்டாலுமே சொல்லுவாங்க. நம்ம எந்த ஒரு யாகம், தவம் எதை செஞ்சாலும், எந்த ஒரு படையல் செஞ்சாலும், எந்த தேவதைக்கு நாம படையல் வச்சாலும் அதனுடைய அவிர்வாகம் வந்து அவருக்குத்தான் போய் சேருகின்றது. மகாவிஷ்ணுவுக்கே, நாராயணனுக்கே சேருகின்றது ஆக்சுவலி. சோ நாம செய்யக்கூடிய அந்த ஸ்ராத்தமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நாராயணனுக்கே போய் சேருகின்றது. அவ்வாறு அவர் அந்த ஸ்ராத்தத்தினுடைய அந்த பிரசாதத்தை அவர் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர் கருணையால் நம்ம முன்னோர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா பாவத்திலிருந்து விமோசனம் கிடைக்கின்றது. சோ இவ்வாறாக இந்த அன்வான்டட் பாப்புலேஷன், அதாவது பாத்தீங்கன்னா தேவையற்ற இந்த ஜனசந்ததி பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னோர்களுக்கு கருமாதிகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்பும் அவர்களுக்கு கிடைப்பதில்லை. அப்படி முன்னோர்களுக்கு வந்து அவர்கள் கருமாதிகள் செய்யவில்லை என்றால் அவர்கள் சதா சர்வ காலமும் நரகத்தில் உழல்வதாக ஷீடப்பரம்பரை வாயிலாக நான் தெரிஞ்சின்றிருக்கேன் அப்படின்ட்டு வந்து ஒரு கொஷின் வந்து மறுபடியும் வந்து அர்ஜுனர் வைப்பார். அதுதான். சோ குடும்ப பாரம்பரியமான செயல்கள் வந்து செய்யலன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுடைய ஃபேமிலி ட்ரெடிஷன்ஸ் எல்லாமே வந்து கலங்கி விடுகின்றது. அதனால முன்னேற்றங்கள் எல்லாமே வந்து ஃபேமிலி வெல்ஃபேர் இதெல்லாமே நடக்கிறது இல்லை. சோ அதனால வந்து பாத்தீங்கன்னா ஃபியூச்சர் ஜெனரேஷன்ஸும் நல்வழியில வர்றது. சோ அதனால டிஸ்ட்ரக்ஷன் தான், டைனாஸ்டி டிஸ்ட்ரக்ஷன் அப்படின்ட்டு வந்து சொல்வார். சோ இந்த அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த பாரம்பரியமே வந்து அழிந்து போகின்றது அப்படின்ட்டு சொல்வார். ஆயுதமின்றி அந்தனால நான் இந்த போர் புரிய மாட்டேன் அப்படின்னு சொல்வார். நான் ஆயுதமின்றி எல்லாத்தையுமே சரணாகதி அடைஞ்சு அவர்களால் கொல்லப்படுவது எனக்கு சால சிறந்தது. நான் போர்ல போய் அவங்கள வென்று இந்த சூழ்நிலையெல்லாம் நான் பார்க்க நான் விரும்பலை. ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரனின் மகன்கள் போரில் கொன்றால் அதுவே எனக்கு மிக அதிக நன்மையை கொடுக்கும் அப்படின்ட்டு சொல்றார் ஆக்சுவலி. ஏன்னா இவர் கருணையால் அவர்களெல்லாம் கொண்டு நமக்கு எதுக்கு இந்த ராஜ்யம், அதனால வரக்கூடிய சூழ்நிலை, அவுட்கம் ஆஃப் த வார் வந்து ரொம்ப கடினமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது வந்து அவர் வந்து அதை வந்து சொல்றாரு ஆக்சுவலி. சோ இருமணம், 2 டிசிஷன்ஸ் ஆக்சுவலி. ஒன்னு ஆஸ் எ போர் வீரனா அவர் வந்து போர் புரிஞ்சுதான் ஆகணும், அது அவருடைய கடமை. ஆனா சொந்த பந்தங்களை கொன்று அந்த ராஜ்யத்தை வந்து நம்ம ஏத்துக்கணும்ன்ற அந்த மனப்பக்குவம் அவருக்கு இல்லை. இதுதான் இன்டிசிஷன், இருமணம். அவரால் டிசிஷனே எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றார்.
அப்போ வந்து சஞ்சயன் கடைசியில சொல்றார், இவ்வாறாக வந்து அர்ஜுனன் வந்து நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிட்ட பேசினார் அப்படிங்கறத வந்து திருதராஷ்டருக்கு வந்து சொல்றார். ஆக்சுவலி சஞ்சய உவாச்சா ஏம முக்தர்ஜன சங்கேய ரதோத்பஸ்த விஷத் விஷ்ருஜ்ய ஷஷரம் சாபம் சோக விக்ன மானச. அதாவது பாத்தீங்கன்னாக்கா போர்க்களத்தில் இவ்வாறாக பேசிய அர்ஜுனன் பாத்தீங்கன்னாக்கா தனது வில்லையும் அம்பையும் ஒரு புறம் எய்ந்து விட்டு ஒரு ரதத்துல ஒரு இடத்துல உட்கார்ந்துறான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது. இதுதான் வந்து த லாஸ்ட் ஸ்லோகம் ஆஃப் திஸ் சாப்டர் ஆக்சுவலி. ஸோ இந்த சம்மரி, இந்த சாப்டர் சம்மரி பாத்தீங்கன்னாக்கா ஃபர்ஸ்ட் வந்து விசாரணை, திருதராஷ்டர் விசாரிக்கிறார். ஸோ முக்கியமான வார்த்தை என்னன்னா இதுல வந்து கிம குருவத்த சஞ்சயா, என்ன செய்தார்கள் சஞ்சயனே. துரியோதனனுக்கு பயம், பயத்தினாலதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய மனசு பாத்தீங்கன்னாக்கா கொஷின்ஸ், ஃபால்ட் ஃபைண்டிங். ஸோ துரோணாச்சாரியார் மேல ஃபால்ட் ஃபைண்டிங். ஸோ அது அவருக்கு பயத்தினால சொல்றார், மகதீம் சமும், இந்த பெரிய படையை வந்து பாரு அப்படின்ற மாதிரி அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். சங்குகள் முழங்குதல், அதனுடைய அவுட்கம் என்னன்னாக்கா திருதராஷ்டனுடைய மகன்கள் ஹிருதயங்கள் வந்து சிதறி போயின. ஹிருதயானி விதையராத், அதாவது சிதறி போதல், அதாவது பயத்தினால். அர்ஜுனனின் கவனிப்பு ரெண்டு பக்கத்தையும் அதை பார்த்த பிறகு அவர் கையில் இருக்கக்கூடிய காண்டீவம் வந்து நழுவுகின்றது. காண்டீவம் சம்சதே ஹஸ்தாத். அதுக்கப்புறம் அர்ஜுனன் போராடாத காரணங்கள், போர் புரியாததுக்கான காரணங்கள் எல்லாமே சொல்றாரு அவர். ஸோ அது 28வது ஸ்லோகத்திலிருந்து பாத்தீங்கன்னாக்கா 46வது ஸ்லோகம் வரைக்கும் எடுத்துட்டு போறோம். எல்லாருக்கும் நன்றி. இன்னைக்கு இந்த ஃபர்ஸ்ட் சாப்டர் செஷனு. ஸோ இதுல ஏதாவது டவுட் இருந்தா நீங்க ரைஸ் பண்ணலாம். ராதிகம்மா, ஐ திங்க் நீங்க அன்மியூட் பண்ணி பேசலாம். ஹரே கிருஷ்ணா மேம், இந்த ஸ்லைடு we are not presenting. பண்ணிட்டேம்மா, நான் உங்களுக்கு கூப்பிட்டேன் that time. Oh, so sorry ma'am. Krishna also I was asking. So sorry. Okay. I missed. Okay ma'am. So story we can tell. நீங்க இன்ட்ரோ듀ce பண்ணிக்கோங்க, not an issue. இவங்க தான் ராதிகா அவங்க. So please introduce yourself ராதிகாமா. She is also teaching a youth. இப்போ அதாஜி போல் போலும் போடுங்க, போட்டுடலாம். அப்படியே நான் parallel ஸ்டோரியும் parallel பண்றேன். ஹரே கிருஷ்ணா everyone. நாளைக்கு I'll come on video here. I think there's a power off. So just a quick update. இப்போ everybody will be having a doubt. Chat is open. So நீங்க வந்து if you have any doubt you can go ahead and message in the chat. So first starting வந்து இந்த we are starting our journey இல்லையா. இதுல எத்தனை பேருக்கு வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனருக்கு சொன்னார் இல்லையா, இந்த கதை கரெக்ட், அர்ஜுனர் தான் ரைட் பர்சன், இல்ல இதை விட பெட்டரா யாராவது இருக்காங்கன்னு உங்களுக்கு யாருக்காவது ஃபீலிங் இருந்தா the chat is open and நீங்க chatல டைப் பண்ணலாம். அப்படி இருந்தா யார் பெட்டர் பர்சன் என்றதையும் நீங்க டைப் பண்ணலாம். ஸோ ஒரு செகண்ட், சாட் எனேபிள் ஆயிருக்கு. ஸோ ஹரே கிருஷ்ணா. ஸோ கிருஷ்ணர் அர்ஜுனரை தவிர வேற யாருக்காவது சொல்லியிருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுதா? எஸ் நோ, நீங்க எஸ் நோ சொல்றதை வச்சுதான் நான் கதையை சொல்வேன். ரிப்ளை வரலன்னா உங்களுக்கு நோ. ஓகே, தேங்க்யூ தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா ஸ்ரீநாத் டிவோட்டி. டவுட்ஸ் எல்லாம் கூட போடுங்க, டவுட்ஸ் எல்லாம் டைப் பண்ணுங்க. டவுட்ஸ் எல்லாம் கூட நீங்க டைப் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ பேசிக்லி த ஹோல் ஸ்டோரி வந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இங்க இருக்கிறவங்க எல்லாமே வந்து ரொம்ப கிளியரா இருக்கீங்க. பட் நார்மலா பிகினிங்ல வந்து வந்து என்னன்னா அர்ஜுனர் கரெக்டா, அர்ஜுனரை விட இவங்க பெட்டர், அவங்க பெட்டர்ன்ற மாதிரி நிறைய மல்டிபிள் வியூஸ் ஓடிட்டே இருக்கும். பட் இந்த வியூல வந்து நம்மளுக்கு கிளாரிட்டி இருக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான். அது என்ன விஷயம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி அர்ஜுனர் வந்து இருக்கிறதுலயே நல்லவர் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும், அதுல ஒரு சந்தேகமும் இல்லை. ஆனா என்ன விஷயம் நம்மளுக்கு ரொம்ப தெரிய வேண்டிய ஒரு விஷயம்னா, நம்மளோட அர்ஜுனர் எவ்வளவு நல்லவர் அப்படின்றது. சோ நம்ம கதை போரெல்லாம் முடிஞ்சிட்டு துவாரகால இருக்கு. அதாவது துவாரகால வந்து அர்ஜுனர் கிருஷ்ணரை பாக்குறதுக்கு வராரு. துவாரகால கிருஷ்ணரை பார்க்க வரச்சே அவருக்கு கிருஷ்ணருக்கு தாங்க முடியாத சந்தோஷம். அவர் அந்த என்ட்ரன்ஸ்லயே அர்ஜுனரை கூட்டிட்டு கடைசி வரைக்கும் அவர் வந்து கூடயே வச்சிருக்காரு. அவர் விடாம அவரை கூட்டிட்டு போறாரு, அவரோடய பேசுறாரு. ஒன்னொன்னு ஒரு பேலஸ் இல்லையா, நம்ம கெஸ்ட் ரூம்னு சொல்ற மாதிரி அவங்களுக்கு கெஸ்ட் பேலஸே இருக்கும். அதனால அவர் வந்து கம்ப்ளீட்டா வந்து அவர் கதை பேசிட்டு அங்கேயே இருந்துட்டாங்க. சோ இப்போ பேரலா என்ன நடக்குதுன்னா, நம்ம ருக்மணி அவங்களுக்கும் ரொம்ப டென்ஷன் ஆயிடுறாங்க. என்னடா இவங்க வந்து இன்னும் வரலையே, வருவாருன்னு நினைச்சிட்டு அவங்க வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. கிருஷ்ணருக்கு அவங்க ஞாபகம் கூட வரல. அப்படி இருக்கிறச்சே இவங்க வந்து ரொம்ப ராத்திரி லேட் ஆனப்போ அவங்க ரூமுக்கு போறாங்க.
அப்ப வந்து அவங்க பார்த்து ரொம்ப அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னன்னா 2 பேருமே தூங்குறாங்க. ஆனா அர்ஜுனரோட கால் வந்து கிருஷ்ணரோட தலை பாவத்துக்கிட்ட ரொம்ப க்ளோஸா இருக்கு. இப்போ நார்மலாவே நான் ஒண்ணு சொல்வேன், வைஃப் எல்லாம் வந்து எவ்வளவோ திட்டுவாங்க. ஆனா எப்படின்னா அவங்கதான் திட்டணும். யாராவது திட்டினாங்கன்னா அவங்களுக்கு வந்து தாங்கவே மாட்டாங்க. சோ இந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து என்னடா அப்படின்னு சொல்லிட்டு எப்படி இருந்தாலும் அந்த நைட் போய் டிஸ்டர்ப் பண்ணல. நம்ம இப்பமா இருந்தா அப்பமே போய் தட்டி எழுப்பி ஒரு கலாட்டா பண்ணிடுவோம். அப்பெல்லாம் கொஞ்சம் பொறுமை இல்லையா? அதனால அவங்க எல்லாம் வெயிட் பண்ணிட்டு அவங்க வந்து கூட்டிட்டு போயிட்டு அவங்க போயிட்டு அடுத்த நாள் கிருஷ்ணர் வந்த உடனே அவங்க சொல்றாங்க இந்த மாதிரி, நீங்க கதை பேசினதா இருக்கட்டும், ஆனா எவ்வளவு அவமரியாதையா அர்ஜுனர் போய் உங்க தலை மேல கால் கிட்ட கிட்ட வைக்கிறாங்க அப்படின்னு. அதுக்கப்புறம் இவர் என்ன சொல்றாருன்னா கிருஷ்ணரு, நீ என்ன பண்றன்னா இன்னைக்கு நான் போல, நான் இங்கதான் இருக்கேன், நீ போய் பாரு என்ன நடக்குது அப்படின்னு. உடனே வந்து இவங்க ரொம்ப அழுகிறாங்க, நான் எப்படி போக முடியும் அப்படின்னு. அதுவும் ஒருத்தர் ஒரு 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 ஆண் தனியா இருக்கிறச்சு நான் எப்படி போறதுன்னு. கிருஷ்ணர் சொல்றாரு, பரவாயில்ல சொல்றது நான் தானே, தைரியமா நீ போ அப்படின்னு. சரின்னு சொல்லிட்டு அந்த ராத்திரி வந்து அவங்க போறாங்க. வெளியில இருந்து பாக்கறச்சே ஒரே யாரோ பேசுற சப்தம் உள்ள கேக்குது. இப்போ நீங்க கெஸ் பண்ணுங்க, உள்ள யார் இருக்காங்க, யார் பேசுற சப்தம் எப்படி கேக்குது, யாரோட சப்தம் அப்படின்னு நீங்க வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. சோ சாட் ஓபனா இருக்கு. சோ யார் அந்த பேசுற சப்தம், யாரோட சப்தம், யார் பேசுறாங்க, ரூம்ல யார் இருக்காங்க? அர்ஜுனர் இருக்காருன்னு போடாதீங்க, நான் அர்ஜுனர் இருக்காரு அந்த ரூம் தான். சோ கிருஷ்ணா ஓகே. பட் கொஞ்சமாவது நம்ம கிருஷ்ணரை நம்புங்க ஸ்ரீநாத் அண்ட் சுப்ரஜா மங்களே. ஏன்னா அவர் தான் சொன்னாரு நான் கண்டிப்பா போக மாட்டேன் அப்படின்னு. பட் யுவர் கெஸ் இஸ் வெரி கரெக்ட் ஆல்மோஸ்ட். சோ கிருஷ்ணர் எல்லா இடத்துலயும் இருக்காரு. பட் இந்த தடவை அவங்களுக்கும் அதே மாதிரி டவுட், நம்ம ஆக்சுவலா கிருஷ்ணர் உள்ள இருக்காருன்னு சொல்லிட்டு உள்ள போறாங்க, தேடுறாங்க. அவங்க கண்ணுக்கு கிருஷ்ணரை படல. சோ திரும்ப வந்து அவங்க ரூம்ல பாக்கச்சே கிருஷ்ணர் இவங்களோட ரூம்ல தான் தூங்கிட்டு இருக்காங்க. மறுபடியும் அவங்க போறாங்க, சப்தம் வந்துட்டே இருக்கு, எல்லா இடம் தேடுறாங்க, ஒண்ணுமே இல்லை. அர்ஜுனரை பார்த்தா அர்ஜுனரும் தூங்கிட்டு இருக்காங்க. அப்ப யார் அங்க பேசுறாங்கன்னு அவங்க தெரியாம அர்ஜுனர் கிட்ட போனா வாயை மூடிட்டு தான் இருக்கு, அவரும் பேசல. நம்ம ஸ்லீப் டாக்கிங் மாதிரி ஏதாவது இருக்கான்னு செக் பண்றாங்க, அதுவும் இல்லை. கடைசியில என்னன்னா அவங்க கால் கிட்ட வந்து கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணான்னு வருது சவுண்டு. என்னடான்னு கிட்ட போய் பார்த்தா அவர் கால் கிட்டேயே வந்து அவரோட ஒவ்வொரு நாடி நனமும் கிருஷ்ணர் பேரை தான் சொல்லுது. அப்பந்தான் அவங்களுக்கு புரிஞ்சிச்சு இந்த இருக்கிறதுலயே மிகப்பெரிய பக்திமான் வந்து நம்ம அர்ஜுனா தான். ஏன்னா நம்ம கூட பேசச்சே கூட நம்ம வந்து ஞாபகம் வச்சுக்கணும்னா கிருஷ்ணரை நம்ம கான்சியஸா தான் ஞாபகம் வச்சுப்போம், நேச்சுரலா மறந்துடுவோம், கான்சியஸா ஞாபகம் வச்சுப்போம். இவர் வந்து எப்படின்னா தூங்குற டைம்ல கூட கிருஷ்ணர் தான் ஞாபகம் வருது அப்படின்றச்சே அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சிச்சு இந்த மாதிரி அவர் ஒவ்வொரு நாடி நரம்பும். அதனால அவர் வாய் தலை காலு ஒண்ணுமே வித்தியாசம் இல்லை, ஏன்னா எல்லாமே கிருஷ்ணரோட ஜபம் சொல்லிட்டு இருக்கு. அதனால அப்பதான் அவங்களுக்கு புரிஞ்சுட்டு வந்து அவங்க வந்து கிருஷ்ணர்கிட்டயும் மன்னிப்பு கேட்கறாங்க. சோ இது வந்து இங்க இருக்கிறவங்க எல்லாருக்கும் வந்து ரொம்ப கிளியரா இருந்தீங்க, ஏன்னா கிருஷ்ணர் வந்து அர்ஜுனர் செலக்ட் பண்ணது பர்ஃபெக்ட்னு. சோ இதுவும் அந்த ஸ்டோரிக்கு உங்களுக்கு ஆட் ஆன் பண்றதுக்கு. சரிங்களா? தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா. அண்ட் போல்ஸ் வந்து நீங்க ஆன்சர் பண்ணலாம். எஸ், ஆக்சுவலி ஒன்னு போல்ஸ்ல வந்து ஹனுமன், தட் இஸ் த ரைட் ஆன்சர். நான் அது ஒண்ணு மட்டும் மிஸ் பண்ணிட்டேன். அர்ஜுனனுடைய தேர்னுடைய கொடியில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹனுமன் இருப்பார். ஸோ நம்ம பாண்டவர்களுடைய அந்த கொடி இருக்கு இல்லையா, அவங்களோட ரதத்தினுடைய கொடியில வந்து ஹனுமன் வந்து இருக்கார். ஸோ தட் இஸ் ஒன் திங், தட் இஸ் ரைட். அது ஒன் பார்ட் ஐ மிஸ்ட். ஐ திங்க் நம்ம ஸ்டாப் பண்ணிடுங்க பிரபு, கிருஷ்ண பிரபு, போல் ஸ்டாப் பண்ணிடுங்க. எஸ், பகவத்கீதை திருதராஷ்டிரருக்கு யாரால் எடுத்துரைக்கப்பட்டது? சஞ்சயனால். தட் இஸ் ரைட். அர்ஜுனனின் வில்லின் பெயர் என்ன? வில்லின் பெயரே இல்லை, இது எல்லாமே சங்குகள், அதனால மேலே கூறிய உள்ளவற்றில் எதுவுமே கிடையாது. தட் இஸ் த ரைட் ஆன்சர் ஆக்சுவலி. அப்புறம் வந்து கிருஷ்ணரின் சங்கின் பெயர் வந்து பாஞ்சஜன்யம். தட் இஸ் ரைட் ஆன்சர். அர்ஜுனுடைய தேரின் கொடியில் யாருடைய உருவம் சித்தரிக்கப்பட்டது? ஹனுமனுடைய கொடி தான். நெக்ஸ்ட் வந்து எம்ப்ளம் ஆஃப் ஹனுமன். ஸோ கபித்வஜா அப்படின்னு சொல்லுவாங்க. கப்பி என்றால் குரங்கு. ஸோ அதனால வந்து அவருடைய அந்த இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஹனுமன் இருக்கார். அர்ஜுனருடைய தேர் யாரிடமிருந்து அன்பளிப்பாக பெறப்பட்டது? அக்னி தேவனிடமிருந்து பெறப்பட்டது. ஐ திங்க் எல்லாருமே ஆன்சர் பண்ணியாச்சு. ஏதாவது டவுட்ஸ் இருக்குங்களா?